ஹரே கிருஷ்ணா. வாம் வெல்கம் ஃபார் டுடேஸ் புக் ரீடிங் செஷன். நம்ம இன்னைக்கு சயின்ஸ் ஆஃப் செல்ஃப் ரியலைசேஷன்ற புக்கை 7வது அத்தியாயம் 2வது பகுதி பார்க்க போகிறோம். இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டிய பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியார்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तु ते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगतिदाय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वेश नमः। गुरुवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा. சயின்ஸ் ஆஃப் செல்ஃப் ரியலைசேஷன், தன்னை உணரும் விஞ்ஞானம் இல்லைங்களா? ஸோ நம்ம 7வது அத்தியாயத்தில் இருக்கிறோம். 7வது அத்தியாயத்தில் நேற்று என்ன பார்த்தோம்? பிரபுபாதா அந்த ஜலதூதா கப்பலில் போகும்போது, பயணம் பண்ணும்போது ஒரு பங்காளி கவிதை எழுதினார். ரொம்ப அழகான கவிதை பார்த்தோம். அதுக்கு அடுத்தது என்ன பண்ணாரு? யூனிவர்சிட்டியில் பேசினார் இல்லையா? நீங்கள் எந்த தரத்தில் உயரணும், ஆன்மீக வாழ்க்கை தரத்தில் உயரணும்னு சொன்னார் இல்லையா? லைஃப் பில்ட் யுவர் நேஷன் ஆன் த ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்ம்னு சொல்லிட்டு அதை பார்த்தோம். ஸோ அதுல சொன்னார் இல்ல, ஆத்மாவை பத்தி சொல்றாரு. எல்லா ஜீவராசிகளுக்கிட்டே இருக்கிற ஆத்மாவை சொன்னாரு. அது எவ்வளவு ஆட்டமுக்குன்னா ரொம்ப சின்னதா இருக்கு, அணுவுக்கு. அதனால அதை மெஷர் பண்ண முடியாதுன்னு அப்படின்றத பார்த்தோம். ஸோ நம்ம கடல் கிட்ட இருந்த அங்க துணுக்கள்னால கடல் கிட்ட இருக்கக்கூடிய குணாதிசயங்கள்ல நம்ம கிட்டயும் இருக்குன்றத சொன்னாரு இல்லையா? ஸோ டார்வின்ஸ் மாத்திரம் ஒரு கான்செப்ட் எடுத்துட்டார், பட் ஆத்மாவை விட்டுட்டார். நம்ம எப்படி எவல்யூஷனா வந்தோம், 84 லட்சம் ஜீவராசிகளா ஆகி வந்தோன்றதை நம்ம பார்த்தோம். அதுல இப்போ ஹையஸ்ட் ஃபார்ம் ஹியூமன் ஃபார்ம் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த ஹியூமன் ஃபார்ம்ல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கான்சியஸ்னஸ் இருக்கு, உணர்வு இருக்கு இல்லையா? இந்த கான்சியஸ்னஸ் நம்ம சரியா எடுத்துட்டு நம்ம பேக் டு காட் போகணும்னு சொல்லிட்டு சொன்னாருன்றதை பார்த்தோம். ஸோ இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு உயிரினங்கள் வரணும்னா அது உடல் உறவுனால ஒரு குழந்தை பிறக்குது. அப்போ அது 6 விதமான மாற்றங்களுக்கு உள்படுது. அப்போ கடைசியில் ஒரு நாள் செத்து போயிடுது. அதே அந்த சின்ன குழந்தை வயிற்றுல, அம்மா வயிற்றுல இருக்கும்போது அந்த ஆத்மா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அது செத்த பணமாக தான் இருக்குன்னு அப்படின்னு சொல்றது பார்த்தோம்.
அதுக்கு அடுத்தது யார் அதை வந்து நீ புரிஞ்சுக்கிறாங்களோ, கடவுளை வந்து புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க வந்து என்னன்னு சொல்றோம், ஐடென்டிஃபை சோல் வித்தின் த பாடி. அப்போ வந்து அந்த நிலையை பிரம்ம பூதா ஸ்டேஜ்னு சொல்றோம் இல்லைங்களா. இந்த உடலுக்குள்ள ஆத்மா இருக்கு, அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு பிரம்ம பூதா ஸ்டேஜ் இல்லையா. ஸோ நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், அகம் பிரம்மாசி, நான் இந்த உடல் அல்லன்றதை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும் இல்லையா. அப்போதான் வந்து ஹரே கிருஷ்ண மாதாஜி, எந்த நாட்டிலும் பாத்தீங்கன்னா என்ன இருக்குது, ரெண்டு விஷயம், ஒண்ணு புலம்பல், இன்னொன்னு வந்து ஏக்கம். எனக்கு அது இல்லை இது இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம ஏங்குறோம் இல்லையா. அதுதான் ரெண்டு விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது. அதெல்லாம் தேவையே இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு பிரபுபாதா சொன்னதை நேத்து நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. சோ அவர் வந்து நம்ம எல்லாம் பிரம்மன், அவர் வந்து பரபிரம்மன், சுப்ரீம் பிரம்மன்றதை நம்ம பார்த்தோம். ஸோ கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, எல்லாத்துலயும் நான் இருக்கேன், தண்ணியில டேஸ்டாவும் இந்த சூரியன் சந்திரனுடைய கிரணங்களாவும் இருக்கேன், அதனால எல்லாரும் வந்து என்னால என்ன புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொன்னாரு. என்னதான் நம்மளுடைய புலன்கள் வந்து குறைபாடான இருந்தாலும் நம்மள அவரை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு பிரயத்தனம் பண்ண அவர் கண்டிப்பா அதுக்கு தேவையான ஞானத்தை கொடுக்குறாருன்னு பார்த்தோம். அப்படி யார் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்களோ மாமேத்தி, அவன் கண்டிப்பா என்கிட்ட வருவான் அப்படின்றத அவர் சொல்றாரு இல்லையா. ஸோ அப்புறம் வந்து நான் தான் உரிமையாளர்னு சொல்லிட்டு பல பேர் நம்ம வந்து உரிமை கொண்டாடுறோம். பட் ஒரிஜினலா யார் எல்லாத்துக்கும் உரிமையாளர்னு பார்த்தீங்கன்னா அவர் தான். ஈஷாவாஸ்யம் இதம் சர்வம். அவர் தான் வந்து எல்லாத்துக்கும் வந்து அதிபதி. ஏன்னா இந்த எல்லாத்தையும் வந்து படைச்சது அவர் தான் அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் ஒவ்வொருத்தரும் வந்து எல்லா உயிரினங்களுக்கும் வந்து பசி இல்லாம பார்த்துக்கணும் ஒரு கிரகஸ்தன்றதை நம்ம பார்த்தோம். அது எறும்பா இருக்கட்டும், பாம்பா இருக்கட்டும், சமக சர்வேஷு பூதேஷுன்றதை பார்த்தோம் இல்லைங்களா. ஸோ இது மாதிரி பண்ணிட்டு நம்ம கிருஷ்ண உணர்வுல வந்து பக்தி பண்ணணும். அதாவது சும்மா வெறுமனே இந்த மகாமந்திரத்தை சாண்ட் பண்ண நம்ம இருதயம் தூய்மை ஆகுது. அப்ப உள்ள இருக்கிற பரமாத்மாவை நம்மளால பார்க்க முடியும்ன்றத நம்ம நேத்து பார்த்தோம் இல்லையா. அப்புறம் வந்து எல்லா இன்டெலிஜென்ட் பீப்புளை வந்து அவர் கூப்பிடுறார், இந்த எங்களுடைய கமிட்டிக்கு வாங்க, எங்களுடைய இயக்கத்துக்கு வாங்க. ஏன்னா கிரேட் பீப்புள் வில் பி ஃபாலோட் பை காமன் பர்சன்ஸ் இல்லையா. அதனால நீங்க எங்களை ஃபாலோ, எங்க கிட்ட வாங்கன்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். அங்க வந்து என்ன சொல்லுவோம், உலக நன்மைக்கு என்ன வேணுமோ அதை சொல்றோம், ஹையஸ்ட் எஜுகேஷன் நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். தேவையே இல்லாம யாரையும் நம்ம இமிட்டேட் பண்ண தேவையில்ல அப்படின்னு சொன்னார். ஜஸ்ட் எங்களோட பிலாசபி தத்துவத்தை நீங்க புரிஞ்சுக்கோங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சாருன்றதை நேற்று பார்த்தோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது டிரான்ஸ்லேட் பண்ணிடுறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ வந்து இன்னைக்கோட அத்தியாயத்துக்குள்ள பார்க்கலாம், பகுதிக்குள்ள போகலாம். இன்னைக்கு 7வது அத்தியாயத்தோட செகண்ட் பார்ட் பார்க்க போறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்தன் எப்போதும் இரக்கத்தை உணர்வான். ஓகே. ஸோ ஒரு பக்தன் இருக்கான் இல்லையா, ஒரு வைஷ்ணவன் வந்து பாத்தீங்கன்னா இதுல ஃபுல்லா இன்னைக்கு நம்ம பார்க்க போறது, வைஷ்ணவன் வந்து ரொம்ப கருணையா இருக்கான். இதுக்கு உதாரணத்துக்கு வந்து இங்க வந்து யார் யார சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, பிரகலாத மகாராஜா, பரிஷித் மகாராஜா ரெண்டு பேரும் சொல்றாரு. ஓகேங்களா. அதை பத்தி தான் நம்ம விலாவரியா பார்க்க போறோம். பிரகலாதக்கு வந்து கடவுளே வந்து தோணினார், நரசிம்ம அவதாரம் எடுத்தார். உனக்கு என்ன வேணுமோ கேளுப்பான்னு சொல்றாரு. எனக்கு இதெல்லாம் வேணாம், உங்களை தெரியாம முட்டாள்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களா, அவங்கள வந்து கூட்டிட்டு போற வேலை எனக்கு வேணும்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வைஷ்ணவர்கள் வந்து அவ்வளவு அளவுக்கு கருணையானவர். அப்புறம் வந்து இது பரிஷித் மகாராஜா வந்து பாத்தீங்கன்னா, நம்ம பாவ புண்ணியங்கள் செஞ்சது ஏத்த மாதிரி நரகத்துக்கு போவோம், சொர்க்கத்துக்கு போவோம். ஸோ அப்ப நரகத்துல இருக்கிறவங்களை எப்படி மீட்டு வரணும், அதுக்கு என்ன வழி, அதெல்லாம் வந்து கேள்விகளா வந்து சுகதேவ கோசாமிக்கு கேட்கிறார். ஓகேங்களா. ஸோ நிறைய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அண்ட் ஆன்சர்ஸ் வந்து இந்த இடத்துல பிரபுபாதர் ரொம்ப அழகா நேரேட் பண்ணியிருக்காரு நமக்கு. ஓகேங்களா. ஸோ எப்படி வந்து ஒவ்வொரு மதம்னு எடுத்துட்டு அங்க ஒரு குருன்றவர் இருப்பார் இல்லையா. ஸோ அந்த குருன்றவர் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய மதத்துக்கு வந்து ஒரு நல்வினைய வந்து சொல்லணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கருத்தை வச்சிருப்பார் இல்லைங்களா. ஸோ எந்த நாட்டுல இருந்தாலும் சரி, எந்த பிரிவினரா இருந்தாலும் சரி, அது வந்து அவங்கவுங்களுக்கு ஒரு கொள்கைன்றது வச்சிருப்பாங்க. அது மாதிரி இங்க வந்து பாத்தீங்கன்னா உதாரணமாக இங்க என்ன சொல்றாங்கன்னா, இயேசு கிறிஸ்து இருக்காரு இல்ல, தன்னை வெளிப்படுத்தும் போது மக்களின் பரிதாபகரமான சூழ்நிலைகளால் அவர் மிகவும் துன்பப்பட்டார். சோ மக்களுடைய பரிதாபத்துக்கோசம் அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டார்.
இல்லையா? ஸோ அதை சொல்றாரு. இங்க வந்து பாத்தீங்கன்னா பிரபுபாதா என்னத்தை பத்தி பேச போறாருன்னா இரக்கம், கம்பேஷன், கருணை. ஓகேவா? பட் எல்லாருமே வந்து பொதுவா பேசுறது, எந்த மதமா இருக்கட்டும் நாட்டா இருக்கட்டும், ஒரு செயின்ட்லி பர்சனா அவர் என்ன பேசுவாருன்னு பார்த்தீங்கன்னா கம்பேஷன். அது ஏன்னா அது டிரான்சென்டென்டல் குவாலிட்டி, ஸ்பிரிச்சுவல் குவாலிட்டின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. ஸோ இன்னைக்கு வந்து அவர் என்ன பேச போறாருன்னு பார்த்தீங்கன்னா கடவுள் நாமத்தின் மகிமை, குளோரிஃபிகேஷன் ஆஃப் ஹோலி நேம் பத்தி பேச போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஸோ இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த மகிமைன்னு சொல்றதுக்கு ஒரு உதாரணம் வந்து உதாரணத்தோட ஆரம்பிக்கிறார். நம்ம எல்லாம் படிச்சிருப்போம், ஸ்ரீமத் பாகவதம் 6வது கேண்டோல படிச்சிருப்போம். அதாவது 6வது கேண்டோல ஒரு பிராமணனா இருந்து ஒரு நல்ல குடும்பத்துல இருந்துட்டு நல்ல பண்பாடுகள் நெறிமுறைகள்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வந்த அம்பரீஷ் மகாராஜா என்ன, சாரி, அஜாமிலன் அஜாமிலன் என்ன ஆனாரு, ஒரு தவறான காட்சியை பார்த்துட்டு அதுல வந்து மனசஞ்சலம் அடைஞ்சு அந்த வேசியோட போயிட்டு வாழ்ந்தார் இல்லையா? 10 குழந்தைகளை பெத்துட்டு 10வது குழந்தைக்கு நாராயணான்னு சொன்னார். அந்த மரண பயத்துல வந்து கடவுள் வந்து கடவுளை கூப்பிடல, பட் நாராயணான்னு தன் பையனை வந்து கூப்பிட்டார் இல்லையா? சோ தன்னை தான் கூப்பிடுறாருன்னு சொல்லிட்டு விஷ்ணு தூதுவரை அமுச்சு வச்சார் இல்லையா? அதுக்கு பிறகு அவர் வந்து யம தூதர்களும் விஷ்ணு தூதர்களும் பார்க்குற சண்டை போடுற காட்சியை பார்த்துட்டு யமராஜா என்ன சொல்வாரு, நீ வாப்பா, அங்க விஷ்ணு தூதர்கள் இருக்காரு, நமக்கு அந்த இடத்துல வந்து இடமே இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்புறமா வந்து அந்த அஜாமிலனுக்கு வந்து ஞான புத்தி வந்து ஆஹ் ரிஷிகேஷ நதிக்கரையில உட்காந்து தவம் பண்ணி ஆஹ் ஜென்ம புண்ணியம் ஆகுதுன்னு பார்த்தோம். ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது, நாமத்தினுடைய மகிமை இல்லையா? ஆஹ் அவருக்கு வந்து எவ்வளவு அளவுக்கு டிரான்ஸ்ஃபார்ம் ஆச்சு இல்லையா? நரகத்துக்கு போக வேண்டியவனை வந்து கடவுள் நல்வழிப்படுத்தினார், தன்னுடைய இடத்துக்கு கூட்டிக்கிறாருன்றதை நம்ம இங்க பார்த்தோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பாகவதத்துடைய 5வது கேண்டோல வந்து பாத்தீங்கன்னா இந்த கிரகங்களுடைய அமைப்பு வந்து ரொம்ப அழகா வந்து விவரிச்சிருக்காங்க. அங்க நரகம்ன்றது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நம்ம இந்து மதம் மாத்திரம், இந்த மதம் மாத்திரம் இல்லாம எல்லா மதங்களும் வந்து நரகம் சொர்க்கம் பற்றி விளக்கி இருக்குது. இந்த இந்த நவீன உலகத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு கிரகம் எவ்வளவு தூரம் இருக்குது சூரியனுக்கு, இந்த சூரியன்ல இருந்து எவ்வளவு அளவுக்கு தூரமா இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த வானிலை ஆளர்கள் வந்து கால்குலேட் பண்றாங்க, அஸ்ட்ரானமர்ஸ் கால்குலேட் பண்ணி சொல்றாங்க இல்லையா? இது வந்து பாத்தீங்கன்னா பாகவதம் ஏற்கனவே சொல்லி இருக்குது. இது சூரியனுக்கும் பூமிக்கும் எவ்வளவு அளவுக்கு தூரம் இருக்கு, அதே மாதிரி சூரியனுக்கும் சந்திரனுக்கும் எவ்வளவு அளவுக்கு தூரம் இருக்குன்றது ஏற்கனவே வந்து பாகவதத்துல சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த கோளில் கூட பாத்தீங்கன்னா நமக்கு வெவ்வேறு வளிமண்டல நிலைமைகள் அனுபவம் உண்டு. வட துருவத்திற்கு அருகிலே உள்ள மேற்கத்திய நாடுகளில் பூமித்திய ரேகை அருகில் உள்ள இந்தியாவை விட காலநிலை வேறுபட்டது. ஸோ நம்ம அந்த லைன் சொல்லுவோம் இல்லைங்களா, கிரீன்விச் லைன் சொல்லிட்டு ஈக்குவேட்டர் பிளேன் அதெல்லாம் படிப்போம் இல்லைங்களா? ஸோ நம்ம எவ்வளோ அளவுக்கு நார்த் போலுக்கு டிஸ்டன்ஸாக இருக்கும், அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய காலநிலை வேறுபடுது, வானிலை நிலை வேறுபடுது இல்லையா? அதை இங்க மென்ஷன் பண்றாங்க, இந்த கிளைமேட் டிஃப்ரென்ஸ், டைம் டிஃப்ரென்ஸ் எல்லாத்தையுமே. ஓகே. ஸோ அது மாதிரி ஒவ்வொரு கிரகத்திலும் வந்து ஒவ்வொரு உயிரினங்கள் இருக்கு அப்படின்றத இங்க மென்ஷன் பண்றார். ஓகே. அது மாதிரி நிறைய கிரகணங்கள் இருக்கு, மெனி பிளானட்ஸ். அந்தந்த பிளானட்ஸ்ல வந்து கிரகத்துக்கு ஏத்த மாதிரி அங்க வந்து வாழ்க்கை நிலைமை இருக்கு, அட்மாஸ்பியர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வேறு வேறு வேறுபாடுகள் உள்ளது, ஒவ்வொரு கிரகத்துக்கும் வந்து ஒவ்வொரு கோளிலும் வந்து வேறு வேறு விதமா இருக்குன்னு சொல்றாங்க. சுகதேவ கோசாமி பத்திக்கு இடம் நரகங்களை பற்றி விளக்கத்தை கேட்ட பிறகு பரீட்சித் மகாராஜா இப்படி வந்து பேசுறார். இந்த ஸ்லோகத்தை படிக்கிறாரு. பரீட்சித் மகாராஜா வந்து பாத்தீங்கன்னா சுகதேவ கோசாமி கிட்ட கேள்விகளை கேட்குறாங்க. ஸோ அதெல்லாம் கேட்டுட்ட பிறகு மா அந்த நரகன்றதை பத்தி இங்க சொல்றார். அதுநீக மகாபாகா எதைவ நரகான் நரகம் நான் நான் அனக்ரோ யதா யதா நான் நேயாத் தன்மே வியாக்கியாத்தும் ஹர்ஹசி அப்படின்னு சொல்றேன். நான் உங்ககிட்ட இருந்து கேள்விப்பட்டேன் நரகம் பத்தி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, கேக்குதுங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஸோ
யாரெல்லாம் பாவம் பட்டாங்களோ அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எந்த கிரகத்துக்கு போறாங்க? நரகத்துக்கு போறாங்க. இது வந்து ஸ்ரீமத் பாகவதத்துல வந்து சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, 6.1.6ல இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பரிஷித் மகாராஜர் வந்து ஒரு வைஷ்ணவர். ஓகேங்களா? வைஷ்ணவர் பாத்தீங்கன்னா வேற ஒருத்தவங்க வந்து துயரப்படுறதை பார்த்து அவங்க வந்து பரதுக்க துக்கி வைஷ்ணவர்கள் எல்லாம் அவங்க வந்து ரொம்ப இரக்கமா இருப்பாங்களாம். மற்றவர்கள் துன்பங்களை வந்து தன்னோட துன்பமா எடுத்துப்பாரு. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஜீசஸ் கிரைஸ்ட் அங்க பண்ணவங்க பார்த்து பாவத்துக்கோசம் அவர் என்ன பண்ணாரு? சிலுவையில ஏத்துக்கிறார். அவர் வந்து பிரார்த்தனை பண்ணுவார், பிதாவே இவங்களை வந்து மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லையா? ஈவன் ஹரிதாஸ் தாக்கூர் என்ன பண்ணுவார்? அவங்கள அந்த முகலாயர்கள் வந்து சாட்டை அடிபட்டு சாட்டையால் அடிச்சு துன்புறுத்தினா கூட அவருக்கோசம் அவங்க பிரார்த்தனை பண்றாருன்றதை பார்த்தோம். இல்லைங்களா? அதுதான் வந்து வைஷ்ணவர்களுடைய குணாதிசை. ஓகே, அவங்க எல்லாருமேலயும் வந்து கருணையா இருப்பாங்க. ஓகே, அப்படியாப்பட்ட பக்தர்களை வந்து நம்ம வந்து ஆம், என்ன பண்ணக்கூடாது? நிந்திக்க கூடாது. நம்ம 10 குற்றங்கள்ல பாத்தீங்கன்னா அது ஒரு குற்றம். ஓகே, ஃபர்ஸ்ட் குற்றமா வருது. கிருஷ்ண சேவைக்கோசம் தன்னுடைய வாழ்க்கைய அர்ப்பணிச்சுட்டு கிருஷ்ண மகிமையை வந்து பிரச்சாரம் செல்றவங்கள பக்தர்களை வந்து நம்ம நிந்திக்க கூடாது. ஓகேங்களா? அது பெரிய குற்றமாகும் சொல்லிட்டு சொல்றார். அது வந்து கிருஷ்ணர் வந்து எப்பவுமே வந்து பொறுத்துக்கவே மாட்டாராம். தன் பக்தர்களுக்கு வந்து யார் ஒருத்தன் தீங்கு இழைக்கிறாங்களோ அவங்கள வந்து ஆஹ் பார்த்துட்டு பொறுமையா இருக்க மாட்டாங்க. ஏன்னா வைஷ்ணவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா கருணை கடல். அப்புறம் வைஷ்ணவர் கிருஷ்ணா நாம் புதி. ஓகே, கிருஷ்ணா கிருபாம் புதி. கிருபாம்புதின்னா என்ன அர்த்தம்னா கருணைக்கடல். ஓகே, வாஞ்சா கல்பத்தரு நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா? வாஞ்சா கல்பத்தரு நம்மளுடைய ஆசைகள் எல்லாம் வந்து பூர்த்தி செய்யறவர் வந்து வைஷ்ணவரம். ஓகே, எல்லா ஆசைகளும். ஸோ அதனால அவர் ஆசை மரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க, டிசையர் ட்ரீன் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இந்த டிசையர் ட்ரீஸ் எங்க இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆன்மீக லோகத்துல இருக்குன்னு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த டிசையர் ட்ரீ நம்ம எல்லாம் என்னெல்லாம் விருப்பம் இருக்கோ அதெல்லாம் கேட்டு அது வந்து பூர்த்தி பண்ணும். அது வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீக லோகத்துல இருக்கு. அதே தான் வந்து பிரம்ம சம்ஹிதையில என்ன சொல்லியிருக்காங்க? சிந்தாமணி பிரகர சத்மஷு கல்பக விருக்ஷோ. நம்ம விருப்பப்படுறது எல்லாத்தையும் நிறைவேற்றக்கூடிய மரம் வந்து ஆன்மீக லோகத்துல இருக்குன்னு சொல்லிட்டு பிரம்ம சம்ஹிதையில பிரம்மாஜியே சொல்றார். ஓகேவா? ஸோ வைஷ்ணவர் என்ன சொல்லியிருக்கோம்? இதுவரையும் 2 வார்த்தைகள் சொல்லியிருக்கோம், கிருபாம்பூதி, அப்புறம் வந்து வாஞ்சா கல்பத்தரு. மூணாவது இங்க என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா மகாபாகா. மகாபாகான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, வைஷ்ணவருக்கு இன்னொரு பெயர் வந்து பாத்தீங்கன்னா யார் ஒருத்தன் வந்து ரொம்ப அதிர்ஷ்டசாலி, வைஷ்ணவராக மாறி கடல் உணர்வை பெற்ற ஒருவர் மிகவும் அதிர்ஷ்டசாலி. ஓகேங்களா? ஸோ அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு வந்து பாத்தீங்கன்னா சொல்றார் அவரோட இதுல வந்து என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா ஆம், இந்த உயிர்வாழினங்கள் இருக்கு இல்லையா, அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இந்த பிரபஞ்சம் முழுவதும் சுத்திட்டே இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஒரு கிரகத்துல இருந்து இன்னொரு கிரகத்துக்கு சுத்துறாங்க. இல்லைன்னா ஒரு உயிர் உடம்புல இருந்து இன்னொரு உயிர்ல உடம்புல வந்து இப்படி சொல்லிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே, அந்த உயிருக்கு வந்து எங்க ஆசை இருக்கோ எங்க வேணும்னாலும் போலாம். ஓகேவா? அது வந்து பாரு, நரகத்துக்கும் போலாம் சொர்க்கத்துக்கும் போலாம், அதனோட விருப்பம். ஓகே, அது விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி தன்னை வந்து தயார்படுத்திக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். நிறைய பேர் பாத்தீங்கன்னா சொர்க்கத்துல இருக்காங்க, நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நரகத்துல இருக்காங்க, இன்னும் கொஞ்சம் பேர் என்ன வேற வேற உயிரினங்களா பிறக்குறாங்க. சோ இப்படி அலைஞ்சு திரிஞ்சிட்டே இருக்கிறாங்க. இதனால என்ன ஆகுது? அவங்க உடம்ப தரிச்சிட்டே இருக்காங்க. நீ என்ன விதைக்கிறோ அதுதான் அறுவடை செய்வாய். ஸோ உன் மனநிலையை வந்து இந்த உடல் வந்து உருவாக்குறதுக்கு வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு சைத்தன்ய மகாபிரபு சொல்றான். அவனோட மனநிலை தான் காரணம் இன்னைக்கு அவன் எடுத்திருக்க உடலுக்கு. ஆ, நீ எதை விதைக்கிறாயோ அதை அறுவடை செய்வான்னு சொல்லிட்டு சைத்தன்ய மகாபிரபு சொல்றார். ஓகேங்களா? ஸோ இந்த ஜட பிரபத்துல வந்து பாத்தீங்கன்னா எண்ணற்ற உயிரினங்கள் வந்து இருக்குது. ம் யார் வந்து ரொம்ப அதிர்ஷ்டசாலின்னு பாத்தீங்கன்னா ஆம், யார் வந்து கிருஷ்ணரை தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க தான் அதிர்ஷ்டசாலின்னு சொல்லிட்டு சைத்தன்ய மகாபிரபு சொல்றார். யாரெல்லாம் வந்து கிருஷ்ண உணர்வு இல்லாம இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் வந்து துரதிர்ஷ்டசாலி. அப்புறம் ஒரு கேள்வியும் கேட்கிறாரு, ஏன் இந்த ஜனங்க வந்து இதை ஏத்துக்க மாட்டேன்றாங்க? ஏன் இந்த கிருஷ்ண உணர்வை ஏத்துக்க மாட்டேன்றாங்க? மக்கள் ஏன் அதை எடுத்துக்கொள்ளவில்லை? ஏனென்றால் அவர்கள் துரதிர்ஷ்டவசமானவர்கள். அதிர்ஷ்டசாலிகள் மாத்திரமே இதை எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்றார். ஓகே, சோ அப்படி எடுத்துக்கிறவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு?
இனிமையான வாழ்க்கையும் பேரின்பமான வாழ்க்கையும் அறிவு நிறைந்த வாழ்க்கையுமா இருக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சைத்தன்ய மகாபிரபு சொல்றார். ஸோ கிருஷ்ணரை நம்ம ஏத்துக்கிட்ட நமக்கு என்னெல்லாம் கிடைக்குது? பேரின்பம், இனிமை, அறிவு நிறைந்த வாழ்க்கை கிடைக்குது அப்படின்னு சொல்றார். ஸோ இப்போ வந்து வைஷ்ணவனை பத்தி சொல்றோம். அவனுடைய தகுதிகள் பார்த்தோம். மகாபாகா, கிருபா பூதி, கல்பத்தரு. ஓகேவா? வாஞ்சா கல்பத்தரு. ஆ? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவன் தான் ரொம்ப அதிர்ஷ்டசாலி. அவனுடைய செயல் என்ன, அவனுடைய கடமை என்னன்னு பாத்தீங்கன்னா, வீட்டுக்கு வீடு போயிட்டு ஒரு நம்ம மகாமந்திரத்தை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவன் கையில சொல்லணுமா. ஓகேங்களா? மகாமந்திரத்தை போய் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சொல்லணுமா ஒரு வைஷ்ணவன். ஓகே. ஸோ இப்படி பண்றதுனால இந்த நரகத்துல விழக்கூடிய ஜனங்களை வந்து நீ காப்பாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். ஓகே. ஆம், அப்புறம் இன்னொரு கேள்வி. வாட் ஆர் த கவுண்டர் மெத்தட்ஸ் பை விச் சச் a person கேன் பி சேவ்டு? எந்த முறையில வந்து ம், அப்படிப்பட்டவர்களை காப்பாற்றுவதற்கு எதிர்முறைகள் என்ன, என்னென்ன முறையில பண்ணலாம் அப்படின்னு கேட்கிறார். ஓகே. ஒரு வைஷ்ணவம் வரும்போது கடவுள் தானே வரும்போது அல்ல கடவுளின் மகன் அல்லது அவரது மிகவும் ரகசிய பக்தர்கள் வரும்போது துன்பப்படும் பாவமுள்ள மனிதர்கள் காப்பாற்றுவதே அவர்களின் ஒரே நோக்கம் அப்படின்னு சொல்றார். ஸோ நமக்கு பார்த்துருக்கோம் இல்லையா, யுகம் யுகந்தோறும் வருவேன்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சொல்லியிருக்கார். ஸோ அவர் அவதாரம் எடுத்துட்டு வர்ற காரணம் நம்மள மாதிரி கட்டுண்ட ஆத்மாக்களை வந்து மீட்கிறதுக்கோசம் தான். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரபுபாதா அவங்களெல்லாம் வந்து அமைச்சிருக்கிறதுக்கு காரணம் நம்மளை மீட்கிறதுக்கு தான் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஓகே. இதுக்கு பிரகலாத மகாராஜர் வந்து சொல்றார், நரசிம்ம தேவர்கிட்ட சந்திக்கும் போது என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, नै नैवोद्विजे परदुरत्या वैत् वैत्राणायास् त्वद्वीर्य गयान महा अमृत मग्नचित्तः सोचे ततो विमुखः चेतस् इन्द्रियार्थ माया सुखाय परम उद् उद्वतो विमूढान्. இதுக்கு என்ன அர்த்தம் பார்த்தீங்கன்னா, இது வந்து 7வது கேண்டோ ஸ்ரீமத் பாகவதம் 9வது அத்தியாயம் 43வது ஸ்லோகத்துல சொல்றார். அதாவது எனது சொந்த விடுதலைக்கோசம் நான் அதிகம் வந்து கவலைப்படலைங்க ஐயா. பிரகலாத மகாராஜா நரசிம்மர் கிட்ட வந்து சொல்றார், என்னோட சொந்த நான் மோட்சம் அடையணும்னு சொல்லிட்டு நான் வந்து கவலையே படல. இந்த மாயாவாதிகள் இருக்காங்க இல்லையா, தத்துவநிவாதிகள், அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய முக்கிய மாத்திரம்தான் அது காரியமா இருப்பாங்க. அதுல மாத்திரம்தான் வந்து ரொம்ப குறியா இருப்பாங்க. யாராவது வந்து கூப்பிடுறாங்க, வா போய் பிரச்சாரம் பண்ணலான்னு, அதுக்கு வந்து அவங்க எல்லாம் வரமாட்டாங்க. இன்கேஸ் நான் மற்றவங்களோட இணைஞ்சு பிரசங்கம் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், நான் கீழே விழக்கூடும், அதனால நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வருவதே இல்லை. ஆனா வைஷ்ணவரை எடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஆஹ் அவங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்க மக்கள் எல்லாம் வந்து கீழே விழுந்திருக்காங்க, கட்டுண்ட ஆத்மாக்களை விடுவிக்கிறதுக்கோசம் நரகத்துக்கு போறதுக்கு கூட வந்து கவலைப்பட மாட்டாங்களா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்கிரீன் தெரியுதுங்களா மாதாஜி? தெரியுது மாதாஜி. இந்த லெட்டர்ஸ் எல்லாம் தெரியுது இல்லைங்களா? தெரியுது, இப்பதான் தெரியல கொஞ்சம். இப்பதான் இப்ப தெரியுது. தெரியுது. ஓகே. தெரியுது. ஓகே. ம். சாரி. ஸோ இந்த மாயாவதிகள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவங்க நாங்க வரமாட்டோம், நாங்க விழுந்துடுவோம். அதே வைஷ்ணவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த நரகத்துக்கு கூட போயிட்டு அவங்களுக்கு என்ன நல்லது பண்ண அவங்க வந்து கிருஷ்ண பக்தியை உணர்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட வாழ்க்கை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. இதுக்கெல்லாம் நமக்கு தெரிஞ்ச உதாரணம் பார்த்தீங்கன்னா, ஜனக மகாராஜர் பார்க்க போறாரு இல்லையா, இது மாதிரி ஜனக மகாராஜா வந்து ரொம்ப கருணையானவர் இல்லையா. ஸோ அங்க போயிட்டு வந்து நாம ஜெபம் பண்ணுவார். அந்த ஒரு இதனால நிறைய பேர் வந்து விடுதலை ஆவாங்க. ஓகேங்களா? ஸோ இங்க வந்து இம்பார்ட்டன்ட், இந்த ஸ்லோகத்துல இம்பார்ட்டன்ட் வேர்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நைவோத் நைவோத் விஜே. உலகில் வாழ்வது பற்றி நான் அதிகம் கவலைப்படவில்லை, நான் இங்க இருக்கிறதுக்கோசம் நான் வந்து கவலைப்படலன்னு அப்படின்னு சொல்லிட்டு பிரகலாதர் சொல்றார். மறுபடியும் அவர் என்ன பேச ஆரம்பிக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு என்ன பத்தி கவலை இல்லை. ஃபர்ஸ்ட்ல என்ன சொன்னாரு, எனக்கு வந்து மோட்சத்தை பத்தி கவலை இல்லைன்னு சொன்னார் இல்லையா. எனது சொந்த விடுதலைக்கோசம் நான் வந்து அதிகமா கவலைப்படலைங்க கடவுளே. நான் வந்து எதை பத்தி கவலைப்படுறேன்,
எனக்கு எந்த பத்தியும் கவலையே இல்லை. ஏனென்றால் நான் எப்பொழுதும் என்ன உணர்வுல இருப்பேன்? கிருஷ்ண உணர்வுல தான் இருப்பேன். அதை நான் பயிற்சி பண்ணிட்டே இருக்கிறேன். அடுத்த பிறவின்னு ஒண்ணு இருந்தா கூட நான் எதுல பிறப்பேன்? கிருஷ்ணருடைய ஆஹ் சங்கத்தில தான் பிறப்பேன். அதுல வந்து சந்தேகம் இல்லை. ஏன்னா அவர் பக்தர் தெரிஞ்சுக்கிட்டார். ஓகேவா? ஸோ அவர் வந்து ஒழுக்கமா வந்து பின்பற்றுறார். ஓகே, அதனால தான் அவர் அந்த உயர்ந்த நிலையை அடைகிறதுல வந்து அவர் உறுதியா இருக்கார். ஓகேவா? இது வந்து தான் பகவத்கீதையில ஊர்ஜிதம் பண்ணியிருக்கு. யார் ஒருத்தன் வந்து ஒழுங்கா வந்து கொள்கைகளை பின்பற்றி பக்தி பண்ணிட்டு வரானோ அவன் வந்து கண்டிப்பா உயர்ந்த கதியை அடைவான்னு சொல்லிட்டு மறுபடியும் பிரகலாத மகாராஜா சொல்றாரு, எனக்கு ஒரே பதட்டம். மட்- பதட்டத்திற்கு மட்டும் காரணம் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அவருக்கு வந்து பதட்டம் தன்னை பத்தி இல்ல, மத்தவங்களுக்கோசம். அந்த பதட்டம், கோவம், அக்கறை எல்லாம் வந்து தனக்கோசம் இல்ல, வேற ஒருத்தவங்களுக்கோசம். அதாவது இங்க என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, சொச்சே தத்தோ விமுக சேதசக. யாரெல்லாம் கிருஷ்ண உணர்வுல இல்லாம இருக்கிறாங்களோ அவங்களுக்கோசம் வந்து நான் ரொம்ப பதட்டமா இருக்கிறேன். அவங்கள பத்தி சிந்தனை செஞ்சிட்டு இருக்கேன். ஏன் உங்களுக்கு வந்து இந்த கிருஷ்ண உணர்வு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து மாயா சுகாய பரம் உத்வதஹ விமூடான். ஓகே, இந்த ராஸ்கல்ஸ் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அயோக்கியர்கள்லாம் வந்து தற்காலிகமான சந்தோஷத்துல முட்டாள்தனமா வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? சோ அதுதான் வந்து என்ன சொல்றாரு பாருங்க, மாயா சுகா. மாயை என்ன? இந்த நம்ம இருக்கிறது இல்லாத மாதிரி நினைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம்ல, இந்த இப்ப வாழ்ற வாழ்க்கை தான் இப்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு மாயா சுகா பாரம் உத்வதோ விமூடான், முட்டாள் மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கான். இதுக்கு அப்பாறு ஒரு வாழ்க்கை இருக்கு அப்படின்றது தெரியாம தன்னுடைய புலன் திருப்திக்கோசம் வாழ்ந்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்றார். மாயா சுகம் அப்படின்னா என்ன? இது ஒரு உண்மை. நமக்கு நம்மளுடைய நாகரிகம் வந்து ஒரு முட்டாள்தனமா இருக்குதுன்றது நமக்கு தெரியல, இல்லையா? நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? மாடர்ன் சிவிலைசேஷன், அதாவது நாகரிகத்துல இருக்கிற மனிதர்கள்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? புதுசு புதுசா ஒண்ணு தயாரிக்கிறோம். அதுல ஒண்ணுதான் காரு. ஸோ காரை வச்சுட்டு நம்ம எந்த இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறோம் அந்த இடத்துக்கு போறோம், இல்லைங்களா? ஸோ மாயா சுகாயாம், மாயையான மகிழ்ச்சியில இருக்கிறோம் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? சோ நீ காரை கண்டுபிடிச்சிட்ட, அதனால எல்லாமே சந்தோஷம் இருக்கா? அதுல இருந்து அடுத்தடுத்து பிரச்சனைகள் உருவாக்கிட்டே இருக்குதுன்னு சொல்றார். இது நம்ம எடுத்துக்கணும்னா ஃபியூயல் ஷார்ட்டேஜ் ஆகுதா, அப்புறம் வந்து என்ன ஆகுது? அட்மாஸ்பியர் ஏர் பொல்யூஷன் ஆகுதா? ஸோ இது மாதிரி சோம்பேறித்தனம் ஆகுதா மனிதர்களுக்கு? ஸோ நிறைய விதமான ஒண்ணுத்துல இருந்து நீ அடுக்கடுக்கா பிரச்சனை தான் எடுத்துட்டு வர. சோம்பேறித்தனமான உடல் கேடு ஆகுதா? இதெல்லாம் சொல்றார். ஓகேங்களா? ஸோ இங்க பாருங்க, உங்க நாட்டுல என்ன ஆச்சு? கார்கள் வந்து அதிகமா ஆயிடுச்சு. அதனால என்ன பிரச்சனை? எந்த பிரச்சனையும் தீர்க்காது. கார் வந்துச்சு, உங்களோட வாழ்க்கை பிரச்சனை தீர்ந்துச்சுன்னு நினைச்சிட்டீங்களா? ஒன்றும் இல்லை. ஓகே. ஆனால் அது இன்னும் சிக்கலை உருவாக்குது என்பதை நான் அனுபவித்திருக்கிறேன். என் சீடர் தயானந்தா என்னை லாஸ் ஏஞ்சல்ல உள்ள ஒரு மருத்துவரிடம் அழைத்து செல்ல விரும்பியது. மருத்துவரை அணுகுவதற்கு முன்பே 30 மைல்கள் பயணிக்க வேண்டியிருந்தது. நீங்கள் கார்களை உருவாக்கியவுடன் உங்கள் நண்பர்களை சந்திக்க 30 அல்லது 40 மைல்கள் பயணிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். நீ உன் ஃப்ரெண்டை பார்க்கணும்னா கூட அவ்வளோ தூரம் வந்து டிராவல் பண்ணி நீ போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. ஸோ இப்போ பார்த்தேன்னு வச்சுக்கோவேன், நான் நியூயார்க்ல இருந்து பாஸ்டனுக்கு போகணும்னா 1 மணி நேரம் ஆகுது. நான் பறந்து செல்ல முடியும். அது வந்து பாத்தீங்கன்னா 1 மணி நேரத்துல போயிடலாம். பட் அந்த விமான நிலையத்துக்கு செல்லணும்னா அந்த 1 மணி நேரத்துக்கு மேல ஆகுதுப்பா டைமுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? சோ இந்த நிலைமையை தான் மாயா சுகா என்று பிரபுபாதர் சொல்றார். மாயை என்ன? பொய் அப்படின்னு சொல்லிட்டு. ம். நாம் மிகவும் வசதியான சூழ்நிலையை உருவாக்க முயற்சிக்கிறோம், ஆனால் மற்றொரு சங்கடமும் அதே சூழ்நிலையை உருவாகுதுன்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. இது வந்து பொருள் உலகத்தின் வழிகளை வந்து சொல்றார். கடவுள் பாத்தீங்கன்னா இயற்கையா எல்லா வசதிகளும் வந்து செஞ்சு வச்சிருக்காரு. கடவுள் வந்து என்ன பண்ணிருக்காரு? எல்லா வசதிகளும் செஞ்சிருக்காரு. நம்ம தான் என்ன பண்றோம்? அதுல திருப்தி அடையாம செயற்கையா நிறைய விஷயத்த நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். ஓகே. அது வந்து பாத்தீங்கன்னா நமக்கே வந்து அசௌகரியங்களை கொடுக்குது. ஆமா, நிறைய ஜனங்க இது தெரியாம வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க, இல்லையா? ஆஹ் அப்புறம் வந்து இப்ப பாத்தீங்கன்னா அவன் வேலைக்கு போறான். வேலைக்கு போனோம்னா வந்து 50 மைல் வந்து நடந்து போறான். நம்ம ஆபீஸ்க்கு போறான். அதே 50 மைல் திருப்பி வரணும். ஸோ டோட்டலி 100 மைல் வந்து பயணம் பண்றான்.
இல்லையா? இத்தகைய நிலைமைக்காரர்களை வந்து காரணமாக இந்த விமுடர்கள், ஓகே, பொருளை சார்ந்து வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவங்கெல்லாம் எதுல வந்து தலைச்சிருக்காங்க? தற்காலிகமான மகிழ்ச்சியை தான் நம்பி இருக்கிறாங்க. அதுதான் வந்து இங்க மாயா சுகா விமூடர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. விமூடான்ஸ். ஓகேவா? சோ எல்லாமே இந்த தற்காலிக சந்தோஷத்துக்கோசம் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. விமுடான் மாயா சுகாய பரம் உத் உத்வதோ அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே. சோ வேதங்கள் என்ன சொல்லிருக்கேன், ஒருத்தன் வந்து இது மாதிரி இருக்கிற விஷயத்துல இருந்து நம்மள வந்து விடுவிச்சுக்கணுமா. விடுவிச்சுக்கிட்டு நம்ம துறத்தல் வாழ்க்கையில வாழணும், சன்னியாசி வாழ்க்கையை வாழணும். அப்படி வாழும்போது எந்த ஒரு கவலையும் இல்லாம வாழ முடியும்னு சொல்லிட்டு இந்த ஆன்மீகத்துல வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? சோ சன்னியாசம்னா இங்க வந்து நம்ம தப்பா எடுத்துக்கூடாது, வீட்டை விட்டுட்டு போயிடுறதுன்னு சொல்லிட்டு. ஓகே. சோ நம்ம எங்க புலன்களை வந்து ஆஹ் புலன் இன்பத்துல இல்லாம கிருஷ்ணருக்கு எது இன்பம் கொடுக்குமோ அந்த செயல்களை செய்யறது நம்ம இந்த கலியுகத்துக்கு வந்து சந்நியாசன்ற பொருள். ஓகேவா? சோ குடும்ப வாழ்க்கையில் வந்து கிருஷ்ண உணர்வு ஒருவர் வந்து செயல்படுத்த முடியும். அது வந்து பாத்தீங்கன்னா பக்தி வினோத தாக்கூர் அவரும் ஒரு கிரகஸ்தர் தான். அவர் நீதிபதியா இருந்து எவ்வளவு சேவைகளை பண்ணார் இல்லையா? அவருக்கு எவ்வளவோ சேலஞ்சஸ் வந்துச்சு, எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணார் இல்லையா? அவர் வந்து ஒரு சிறந்தவர். ஈவன் துருவ மகாராஜா, பிரகலாதா, அவங்க எல்லாம் கூட பாத்தீங்கன்னா கிரகஸ்தர்கள் தான் இல்லையா? துருவா, பக்தி வினோத் தாக்கூர், துருவா, பிரகலாதா இவங்கெல்லாம் வந்து இல்ல இல்லத்தரசர்கள் தான் இல்லையா? நாடையும் ஆண்டாங்க, எல்லாத்தையும் பண்ணாங்க இல்லையா? சோ எந்த இடையூறும் ஏற்படாம பக்திக்கு அங்க வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஈவன் பிரகலாதா இல்லையா? அவர் என்ன சொல்றார் பிரகலாதர்? நான் எப்பொழுதும் கிருஷ்ண உணர்விலே இருக்கும் நிலையை அந்த கலையை நான் கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. நம்ம நிறைய ஸ்கில்ஸை கத்துருக்கோம், பட் பிரகலாஜா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இம்பார்ட்டன்ட் ஸ்கில்ல சொல்றாரு. எப்பவுமே கிருஷ்ண நிலையில இருக்கக்கூடிய நிலையை வந்து அந்த கலையை வந்து நான் கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே. ஸோ நம்மளும் இந்த கலையை கத்துக்கணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ அப்படி கத்துக்கணும்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கும் வந்து சந்தோஷம் இருக்கும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஸோ அதுக்கு அடுத்தது ஒரு கேள்வி. என்ன கேள்வின்னு பார்த்தீங்கன்னா, அது என்ன கலை? त्वत् வீரிய காயேன மகா அமிர்த மக்ன சித்தக. என்னென்ன? வெறுமனே கடவுளுடைய லீலைகளை வந்து புகழ்வது, கடவுளுடைய வெற்றிகரமான செயல்களை வந்து புகழ்வது, லீலைகளை நினைக்கிறது, அதுதான் சொல்றாங்க. வீரியன்ற இடத்துக்கு வந்து இங்க வந்து மிகவும் வீரம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பண்ணக்கூடிய செயல்கள் எல்லாம் ஹீரோயிக் ஆக்டிவிட்டிஸ் தானே. சின்ன வயசுல வந்து கோவர்தன மலையை தூக்குனார் இல்லையா? சுண்டு வரலையே தூக்குனார். அதெல்லாம் வந்து இப்போ ஒரு வீர தீர செயல்கள் இல்லையா? யாராலும் பண்ண முடியாது. பூத்துனாவதம் பண்ணாரு இல்லையா? வட்சாசுரா, பக்காசுரா, அகாசுரா என்ற அசுரர்களை எல்லாம் அழிச்சார் இல்லையா? சோ அந்த செயல்களை நம்ம நினைக்க ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. நாம ரூப குண லீலைகள் எல்லாமே வந்து அவரது வந்து திவ்யமானது இல்லையா? அதை நினைச்சிட்டு வந்தா பாத்தீங்கன்னா நமக்கு வந்து நன்மை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரகலாத மகாராஜா சொல்றார். மறுபடியும் என்ன சொல்றாருன்னு பாருங்க. நான் எங்கு சென்றாலும் உங்கள் வீர தீர செயல்களை போற்றி பாதுகாப்பாக இருக்க முடியும் என்பதில் நான் உறுதியாக உள்ளேன். நான் கீழே விழுவது என்ற கேள்விக்கே இடமில்லை. அவருடைய நம்பிக்கை பாருங்க. உங்களை பத்தி நான் சொல்ல சொல்ல என்ன ஆவேன், நான் வந்து எங்கேயுமே வீழ்ச்சி அடைய மாட்டேன், நான் பத்திரமா இருக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். நோ கொஷின் ஆஃப் ஃபாலிங் டவுன். ஓகே. நான் வந்து எதை மேல ரொம்ப பதட்டமா இருக்கிறேன்னு பாத்தீங்கன்னா, இந்த நபர்கள் இருக்காங்கல்ல, கிருஷ்ணவை தெரிஞ்சிக்காம இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கோசம் வந்து தான் நான் செயல்களை செஞ்சுட்டு இருக்கேன், அவங்கள பத்தி தான் சிந்தனை பண்ணிட்டு இருக்கேன், அவங்கள பத்தி தான் கவலைப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பிரகலாத நரசிம்மர் கிட்ட சொல்றார். ஓகே. ஸோ மறுபடியும் இங்க வந்து ஒரு ஸ்லோகம் இருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க பாத்தீங்கன்னா பிரகலாதா ஒரு ஸ்லோகம் சொல்றாரு. பிராயேன தேவ முனைக ஸ்வா விமுக்தி காம மௌனம் சரந்தி விக்ஷனே நா பாரார்த்த நிஷ்தகம் நைதான் விகாய கிருபானான் விமு முக்ஷ ஏகும் நான்யாம் பத் ஆஷ்ய சரணம் பிரமா பிரமா பிரமாத்தோ அனுபஷ்யசே.
இது வந்து பாகவதம் 7.9.44 இருக்கு. ஆஹ் இங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த துறவிகள் முனிவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய விடுதலை மோட்சத்துல தான் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருப்பாங்க. யார் எக்கன்னா போட்டோம்னு சொல்லிட்டு அவங்க வந்து யாரை பத்தி யோசிக்க மாட்டாங்க, தன்னை பத்தி தான் யோசிப்பாங்க. ஓகே. ஸோ இந்த இடத்துல முனையகன் படிச்சோம் இல்லைங்களா, முனையகன்ற துறவிகளை குறிக்குது, இல்லைன்னு தத்துவவாதிகள் என்று பொருள். பிரியேன தேவ முனைய ஸ்வ விமுக்தி காம. அவர்கள் என்ன பண்றாங்க? ஸ்வ விமுக்தி காம, தங்களுடைய சொந்த விடுதலை மோட்சத்துல தான் ஆர்வமா இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால என்ன பண்ணுவாங்க? தனிமையான இடத்துக்கு போவாங்க, இமாலயக்கெல்லாம் போயிட்டு அங்க தவம் பண்ணுவாங்க. ஏன்னா அப்படி போயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், யாரும் வந்து பேச மாட்டாங்க, டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க இல்லையா. சோ இந்த இடத்துல நகரத்துல எல்லாம் இருந்தா சாதாரண மக்கள் அப்பப்போ வருவாங்க, பேசுவாங்க, டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. ஒருவேளை நான் ஏதோ ஒரு சபலப்பட்டு கீழே கீழே விழுந்துடுவோம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பயம். ஓகே. ஸோ அப்பாடி நம்மள மாத்திரம் காப்பாத்திக்கணும்னு சொல்லிட்டு இந்த துறவிகள் தத்துவவாதிகள் என்ன பண்றாங்க? யாரும் இல்லாத இமாலயாக்கு போறாங்க. அதே வந்து ஒரு வைஷ்ணவன் அவனுக்கு வாப்பா உனக்கு மோட்சத்தை கொடுக்குறேன்னா கூட இவர் என்ன சொல்லிட்டு இருக்கார் பிரகலாதா? வேணாப்பா, நான் எல்லாரோடும் வரேன், எல்லாரையும் கூட்டிட்டு வரேன்னு சொன்னார். ஈவன் ராமர் என்ன பண்ணாரு? தான் போகும்போது அயோத்தியா ஜனங்களை எல்லாரையும் கூட்டிட்டு போயிட்டாரு இல்லையா. ம், அது மாதிரி. ஸோ அதுக்கு அடுத்ததுல வந்து என்ன சொல்றாரு? இந்த ம், பிரகலாத மகாராஜா வந்து ஒரு வருத்தப்படுறார். அவர் என்ன பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இந்த ருஷிகள் முனிகள்லாம் பாத்தீங்கன்னா நகரத்துக்கு வரமாட்டாங்க, டவுனுக்கு சிட்டிக்கு வரமாட்டாங்க. ஓகே. ஆஹ் அப்படி ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த மக்கள் மேல இரக்கமே இல்லை. ஓகேவா. ம். ஓகே. வரவே மாட்டேன்றாங்க, இந்த மக்கள் மேல அக்கறையே காட்ட மாட்டேன்றாங்க. பட் நான் வந்து இவங்க மேல கருணையா இருக்கிறேன், இந்த வீழ்த்தப்பட்டவங்க மேல கவலையா இருக்கிறேன். இவங்க ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு புலன் திருப்திக்கோசம் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரகலாத தன்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவை இங்க சொல்றார். ஓகே, தன்னோட கருத்தை இங்க சொல்றார். ஓகே. இவங்க இவ்வளவு அளவுக்கு கஷ்டப்பட்டு உழைக்கணும்ல, அதுக்கு என்ன அர்த்தம்? ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க, என்னத்துக்கு உழைக்கிறாங்கன்னு அதுவே அவங்களுக்கு தெரியாம அஹ், அவங்க வந்து எதுல வந்து முடியறாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் பாலுணர்வு திருப்தியில தான் முடியுது. அவங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் இங்க வந்து மேற்கத்திய நாடுகள்ல சொல்லிட்டு இருக்காங்க, நிர்வாணமாக நடனம், நிர்வாண கிளப்பு செல்கிறார்கள். இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. கிளப்புக்கெல்லாம் போறாங்க. அதுக்கு பிரகலாத மகாராஜ் சொல்றாரு, நைதான் விஹாய கிருபானான் விமுக் விமுமுக்ஷ ஏகக. கடவுளே, எனக்கு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு மாத்திரம் முக்தி தேவையில்லை, எனக்கு ஒருத்தனுக்கு மாத்திரம் முக்தி தேவையில்லை, இந்த முட்டாளா இருக்கிறவங்க எல்லாரையும் நான் என் கூட கூட்டிட்டு வரேன், அழைத்து செல்கிறேன். நான் மாத்திரம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். எவ்வளவு அளவுக்கு ஒரு பெரும் உள்ளம் பாருங்க பிரகலாத மகாராஜுக்கு. இதுதான் ஒரு வைஷ்ணவனுடைய தத்துவம். ஓகேங்களா. வைஷ்ணவனுடைய குணாதிசை இதுதான். எனக்கு மாத்திரம் வேண்டான் அப்படின்னு சொல்லிட்டு, நான் யாம் துவத் அஷ்ய சரணம் பிரமதோ நுக் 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 அஷ்யே. ஓகே. ஐ சிம்பிளி வாண்ட் டு டீச் தெம். என்ன நான் இங்கிருந்து என்ன சொல்லி கொடுக்க போறேன்னு பாத்தீங்கன்னா, எப்படி வந்து சரணாகதி அடையிறது, உங்ககிட்ட வந்து எப்படி சரணாகதி அடையிறதுன்றதை தான் நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு சொல்றா. ஓகேங்களா. ஆஹ் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ ஒருத்தர் வந்து சரணாகதி ஆனோன்னு அவனுடைய ஒரு வைஷ்ணவம் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். ஆஹ் சரணாகதி ஆனோன்னு அவனுடைய வாழ்க்கை பாதை எல்லாம் வந்து ரொம்ப கிளியரா ஆயிடுது. ஓகேவா. யார் ஒருத்தன் வந்து கடவுள்கிட்ட சரணாகதி ஆறானோ அவனுடைய வாழ்க்கை பாதை ரொம்ப கிளியரா இருக்குது. அதுதான் இங்க சொல்றாங்க. ஸ்ரீமத் பாகவதம் 7.9 43 சொல்றாங்க, நைவோத் விஜய் பர துரத்ய வைத்தாரண்யஸ்ய த்வத் வீரிய காயான மகா அமிர்த மக்ன சித்தக, மகா அமிர்த மக்ன சித்தக.
ம். இங்க என்ன சொல்றாங்க பாருங்க, நான் வந்து கிருஷ்ணர் முன்னாடி வந்து வணங்கி நமஸ்காரம் பண்றேன். என் பிரபு கிருஷ்ணரே, நான் இவ்வளவு காலமா பல ஜென்மங்களா உங்களை மறந்துட்டேன். இப்போதான் நான் வந்து என்னோட சுயநினைவுக்கு வந்திருக்கேன். தயவு செய்து என்னை ஏத்துக்கோங்க. இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்க போறேன். இது இன்னொரு முறை நம்ம படிக்கலாம் மாதாஜி. என் அன்பான கிருஷ்ணரே, நான் இவ்வளவு காலமாவ பல ஜென்மங்களாக உங்களை மறந்துட்டேன். நான் இப்பதான் என்னோட சுயநினைவுக்கு வந்திருக்கேன். தயவு செய்து என்னை ஏத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணி உங்க முன்னாடி வணங்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. ஸோ தயவு செய்து நீங்க என்னை ஏத்துக்கோங்க. இந்த ஒரு டெக்னிக்கை யார் ஒருத்தன் ஏத்துக்கிறானோ, சிம்பிள் டெக்னிக்க, அப்புறம் வந்து சரணாகதி அடையிறானோ, அவனுடைய வழி வந்து இமிடியேட்டா திறந்திருக்கு. இதுதான் வந்து ஒரு வைஷ்ணவனுடைய தத்துவ குணங்கள். ஓகேவா? வைஷ்ணவர் எப்பவுமே வந்து என்ன யாரை பத்தி நினைப்பாங்க? கீழே விழுந்த கட்டுண்ட ஆத்மா, அவங்கள பத்தி தான் நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு இங்க பிரகலாத மகாராஜா சொல்றாங்க. ஓகேங்களா? சோ சோ அதுல என்னெல்லாம் பண்ணணும் அவங்களுக்கு, ஈவன் அவர் என்ன சொல்றாரு, அந்த அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அந்த குருகுலத்துல படித்துட்டு இருக்கும்போது கூட அவங்க என்ன சொல்லுவாங்க, விஷ்ணு கிட்ட சரணாகதி அடையணும்னு சொல்லிட்டு சொல்லி கொடுப்பாரு இல்லையா? கிருஷ்ணர் தான் பரமபுருஷ பகவான், அவர்கிட்ட சரணாகதி ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க அசுரகுல ஃப்ரெண்ட்ஸுக்கும் அவர் அதுதான் சொல்லி கொடுத்துருக்காரு இல்லையா? ஸோ நமக்கும் அதுதான் சொல்லி கொடுத்துருக்கு அவங்க ஸ்லோகம் மூலமா. ஓகே. ஸோ இதே மாதிரி இப்ப வந்து யார் பண்ணியிருக்காங்க இந்த பிளான்ஸ் எல்லாம்? கோஸ்வாமிகள். நமக்கு தெரியும் 6 கோஸ்வாமிகள் இருக்காங்க. அதாவது யார் யார் அது? சனாதன கோசாமி, ஸ்ரீ ரூப கோசாமி, ஸ்ரீ ரகுநாத பட்ட கோசாமி, ரகுநாத தாச கோசாமி, ஜீவ கோசாமி, கோபால பட்ட கோசாமி இல்லையா? இவங்க எல்லாரும் என்ன பண்ணாங்க, ஒருத்தர் ஒருத்தரும் பாத்தீங்கன்னா நல்ல பேக்ரவுண்டு. ஒருத்தருங்க வந்து மினிஸ்டரா இருந்தாங்க, ஒருத்தவங்க வந்து ரிச் ஃபெல்லோவா இருந்தாங்க இல்லையா? எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல பேக்கப்ல இருந்தாங்க. அவங்க வந்து என்ன பண்ணாங்க, எல்லாத்தையும் இந்த பௌதிக விஷயத்தையெல்லாம் தியாகம் பண்ணிட்டு ஆஹ் சைத்தன்ய மகாபிரபு குருவா ஏத்துக்கிட்டு அவர் சொன்னாரு பாருங்க, வேதங்களை வந்து எழுதணும், கோயில்களை வந்து புதுப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து செஞ்சார். அவங்க எல்லாம் எந்த பாவனையில இருந்து செஞ்சாங்கன்னு பாத்தீங்கன்னா, ராதா ராணியோட பாவனையில இருந்து எல்லாரும் இந்த தெய்வீகமான அன்பான சேவையில ஈடுபட்டாங்க. இதுதான் வந்து சத்கோஸ்வாமிகள் அஷ்டகத்துல வந்து 2வது ஸ்டான்ஸா இது. நானா சாஸ்திர விசாரணைக்கு நிபுணோ சத்தர்ம சம்ஸ்தாபகோ लोकानामितकरिणवो त्रिभुवने मन्यौ शरण्याकरो राधा कृष्ण पदारविन्द भजनान् अनन्तेन मत्तैलिकौ वन्दे रूप सनातनो रघुयुगो ஸ்ரீஜீவ கோபாலகோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து தன்னுடைய வாழ்க்கைய நமக்கோசம் அர்ப்பணிச்சுட்டு நமக்கோசம் வேதங்களை பல விஷயங்களை எழுதி கொடுத்துட்டு போயிருக்காங்க. சோ இதே மாதிரிதான் வந்து இதே கருணையோட யாருக்காரு பரீட்சித் மகாராஜா சுகதேவ் கோசாமி கிட்ட சொல்றார். வாழ்க்கையில பாத்தீங்கன்னா பல்வேறு நரக நிலைமைகள் இருக்குது, நீங்க வந்து எனக்கு விவரிச்சிருக்கீங்க. இப்போது துன்பப்பட்டு இருக்காங்களா, அவங்கள வந்து எப்படி விடுவிக்க முடியும், அதை பத்தி எனக்கு சொல்லுங்க அப்படின்னு கேக்குறார். தயவு செய்து இதை பத்தி எனக்கு விளக்குங்க அப்படின்னு சொல்றார். ஓகே. சோ அதுநேக மகாபாக யதைவ நரகான் நரக நானோ கிரக யதா நான் நேயாத் தன்மே வியாக்கியாத்தும் அர்ஹசி. ஓகேங்களா? சோ நர என்ற இங்க வந்து பொருள் சொல்றாங்க. நர என்ற மனிதர்கள், வீழ்ந்தவர்கள் என்று பொருள் இல்லைங்களா? நரன் நர நானோக்ர யாதானா நியத்தன்மே, அவர்களின் கடுமையான துயரங்களிலிருந்தும் பயங்கரமான வழிகளிலிருந்தும் அவர்களை எவ்வாறு விடுவிப்பது. சோ பரீட்சித் மகாராஜா வந்து இங்க நல்லா தெரிஞ்சுக்கிட்டார். என்னது, அவங்க வந்து கஷ்டப்படுறாங்க நரகத்துல இருந்துட்டு. நரகம்னா என்ன? மனிதர்கள், வீழ்ந்த மனிதர்கள். சோ இப்ப நரகத்துல இருக்கவங்களை வந்து நான் எப்படி காப்பாத்தணும், அவங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு
எப்படியோ ஒண்ணு விழுந்துட்டாங்க அவங்கள. ஓகேவா? சோ சும்மா அவங்கள விழுந்துட்டீங்க விழுந்துட்டீங்கன்னு சொல்றதை விட நம்ம எப்படி போய் அவங்கள காப்பாத்துக்கிறது ம், அப்படின்னு கேக்குறா. விழுந்துட்டாங்கன்றதுனால அதே இடத்துல இருக்கணும்ன்ற அவசியமும் இல்லை இல்லையா? விழுந்துட்டாங்க. சோ அதனால அந்த நரகத்திலே வந்து வாழணும்ன்ற அவசியம் இல்லை இல்லையா அப்படின்னு சொல்றார். ஓகேவா? ஸோ அதுக்கு விடுவதற்கு ஏதாவது ஒரு வழி இருக்க வேண்டும் இல்லையா? அந்த வழியை வந்து எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சுகதேவ கோசாமி கிட்ட கேட்குறாரு. ஓகேங்களா? ஸோ சுகதேவ கோசாமி பதில் சொல்றாரு. மாதாஜி யாராவது இந்த ஸ்லோகம் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। माताजी। नैचेत् इहैव भजिति यदर्हस् कृतस्ते पूर्यमान् मनवुक्तपाणिभिः त्रिवै चैवै प्रत्यये नरगन् उभैति ये कीर्तिता मे भवदा सिक्मयादना। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ. ஸோ இது வந்து ஸ்ரீமத் பாகவதம் 6.17 இருக்கு. என்னன்னா நீங்க ஏற்கனவே எனக்கு வந்து விலாரியா சொல்லியிருக்கீங்க பலவிதமான நரகங்கள் இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, அது வந்து ரொம்ப வலிமையா வலி தரக்கூடியதா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ இதுக்கு மறுபடியும் கேட்கல, இது எப்படி செய்ய முடியும்? ஆ, அவங்க வந்து பாவம் செஞ்சுட்டாங்க. ஆம், இங்க அடுத்த பேராகிராஃப்ல இருக்கு பாருங்க. பாவ செயல்கள் பல்வேறு வழிகளில் செய்யப்படுகின்றன. ஒரு விஷயத்துல தான் பாவம் பண்ணணும் இல்ல, பல விதத்துல நம்ம பாவம் செய்யலாம். அதாவது ஒருத்தனை கொன்னாதான் பாவம்னு இல்ல, நம்ம வந்து அதை நினைக்கிறோம் பாருங்க, அந்த திட்டத்தாலும் செயலாலும் எதை பண்ணாலும் அது பாவம் பாவமே. மனம் சிந்திச்சாலும் செய்யணும், விருப்பத்தோட செஞ்சாலும் சரி, விருப்பம் இல்லாம செஞ்சாலும் தப்பு தப்பு தான், பாவம் பாவம் தான் அப்படின்னு சொல்றார். ஒரு நாள் வந்து நான் ஒரு புத்தகத்துல படிச்சேன். ஓகே, சாலை ஓரமா வந்து சாலையில் செல்லும்போது யாரோ ஒருத்தனை பார்த்துட்டு ஒரு நாய் குறைக்குது. ஓகே, சோ அப்ப யாரோட தப்பு? அந்த நாயோட உரிமையாளருடைய தப்பு. ஓகேவா? நாய்கள் வந்து பாத்தீங்கன்னா குறைப்பதை பார்த்து யாரும் பயப்பட வேண்டியதில்லை. எனவே ஒருவர் தனது நாயை பார்த்து கொள்ள வேண்டும் இல்லையா? இதை நான் படித்தேன். இது வந்து பிரபுபாதா அவங்க ஊர்ல படிச்சிருக்காங்க, அதை சொல்றார். சோ அப்ப நாய் வந்து கத்தாம இருக்கணும்னா அந்த ஓனர் வந்து அதை நல்லா பாத்துக்கணும் இல்லையா? உங்க ஊர்ல இது ஒரு சட்டமா போட்டிருக்கீங்க. சோ நாய் வெறுமனே குறைக்குதுப்பா, இது ஒரு சட்டம். ஓகேங்களா? வெறுமனே குறைக்குது, ஆனால் அது பாவம். நாய் பொறுப்பல்ல இல்லையா? அது என்னென்றால் அது ஒரு விலங்கு. விலங்கின் உரிமை என்ன இருக்கோ அதே உரிமையாளர் வந்து தன்னை ஃப்ரெண்டா மாத்திட்டான்னு வச்சுக்க, அது சட்டப்படி பொறுப்பாகும் இல்லையா? ஒரு வெளிப்புற நாய், வேற வீட்ல இருந்து ஒரு நாய் ஏதோ வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் வீட்டு அது கொல்லப்படலாம், கொல்லப்படாமல் இருக்கலாம், ஆனால் நாயின் உரிமையாளர் மீது வழக்கு தொடரப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். இது வந்து அவங்களுடைய சட்டம். ஓகே, நாய் குறைக்கிறது வந்து நம்ம ஊர்ல வந்து சாதாரணமா எடுத்துக்கிறோம், இங்க வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு சட்டமா போட்டு வச்சிருக்காங்க குறைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இல்லையா? ஆம். அதே மாதிரி இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, நாய் குறைப்பது சட்டவிரோதமான செயல் சொல்லிட்டு, அதே மாதிரிதான்ப்பா ஒரு மனுஷனை வந்து நோகடிக்கிற மாதிரி பேசுறதும் பாவம். ஓகேவா? ஓகே, பாவ செயல்களை பற்றி நினைத்தாலும், பாவ செயல்களை பற்றி பேசினாலும், பாவ செயலை செய்தாலும் அவை அனைத்தும் பாவ செயல்களாக கருதப்படுகின்றன. போய் செய்யணும்னு அவசியம் இல்லை, நினைச்சாலும் சரி, அதை பத்தி பேசினாலும் சரி, செயலை செஞ்சாலும் பாவம்தான். நான் கொல்லலப்பான்னு அப்படின்னு மாத்திரம் வச்சுட்டு இல்ல இல்லைங்களா? புரிஞ்சிச்சுங்களா இந்த 3 காம்போனன்ட்? நினைக்கிறது, தப்ப பேசுறது, தப்பான விஷயங்கள் செய்யறது, எல்லாத்துக்குமே வந்து கேட்டகரியில எதுல ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க? பாவம். ஓகேங்களா? சோ அதுதான் சொல்றாங்க இங்க, துருவம் சவை பிரேத்தைய நரகான் உபைத்தே. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தன் வந்து அனுபவிக்கணுமா, இந்த பாவ செயல்களை வந்து செய்யறதுக்கு ஒருத்தன் வந்து தண்டனை வந்து அனுபவிக்க வேண்டும் அப்படின்னு வேதங்கள் சொல்லுது. ஓகேவா? சோ இப்ப பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வேதங்கள் இருக்குது, நான் தப்பு பண்ண எனக்கு தண்டனை கிடைக்கும், இது ஒரு ஈக்குவேஷனா வச்சுக்கலாம். அதனால மக்கள் வந்து ரொம்ப அறிவாளித்தனமா என்ன நினைக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, அடுத்த பிறவின்னு ஒண்ணு இருந்தா தானே இந்த கான்செப்ட் எல்லாம் இருக்கும், அடுத்த ஜென்மமே இல்லைன்னு நினைச்சிட்டு என்ன பண்ணுவாங்க, இந்த சட்டத்துல இருந்து எஸ்கேப் ஆகலாம்னு சொல்லிட்டு முட்டாள்தனமா இப்போ வந்து ஜனங்க என்ன பண்றாங்க, நமக்குன்னு ஒரு சட்டத்தை விதிச்சுக்கலாம், நம்ம பத்தி நம்ம
சந்தோஷமா இருக்க வேண்டிய மாதிரி இருக்கலாம். அப்ப யாரும் நம்மள தண்டிக்க மாட்டாங்க, கேட்க மாட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. இப்படி பண்றதுனால கடவுளுடைய சட்டத்துல இருந்து எஸ்கேப் ஆயிடலாம்னு நினைக்கிறாங்க. இது சாத்தியமா? சொல்லுங்க சாத்தியம் பார்க்கலாம். சாத்தியம் இல்லம்மா. இல்ல இல்லையா? சோ எவ்வளவு அளவுக்கு முட்டாள்தனமா வந்து நடந்துக்கிறாங்க பாருங்க. யாராலையும் வந்து கடவுளுடைய சட்டத்தில இருந்து மீளவே முடியாது. ஓகே, நம்மள காப்பாத்திக்கிறதுக்கு வந்து மேல ஒரு சுப்பீரியர் லா இருக்கு. அஹ் கடவுளுடைய உயர்ந்த சட்டம் ஒண்ணு இருக்கு. அப்புறம் அது இல்லாம அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, அவர் எல்லா விதத்திலயும் நம்மள வந்து விட்னஸ் பண்ணிட்டே இருக்காரு. ஓகேவா? ஃபர்ஸ்ட் நமக்குள்ளே வந்து அவர் என்னவா இருக்காரு, பரமாத்மாவா சாட்சியா நின்னுட்டே இருக்காரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பகல் ஒரு சாட்சி, நிலவு ஒரு சாட்சி, எல்லாமே இருக்காரு நம்ம செய்யக்கூடிய செயலும். யாரும் நம்மள பார்க்கல, எதிர் வீட்டுக்காரன் பார்க்கல, நம்ம வீட்டுல இருக்கவங்கள நம்ம பார்க்கல அப்படின்னு நினைக்கிறது இல்ல. எல்லாம் இயற்கையே வந்து சாட்சியா இருக்குது. அதுக்கு அப்பாற்பட்டு கிருஷ்ணரே நம்ம இருதயத்துல இருக்காரு, அவரும் வந்து சாட்சியா இருக்கிறாரு. அவர் சாட்சியா இருந்து என்ன பண்றாரு, எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கிறாராம். நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா பகவத்கீதையில, அந்த மரத்துல வந்து இரண்டு குருவி கிளிகள் சொல்லிட்டு எல்லாத்தையும் நோட் பண்ணி பதிவு செஞ்சு வச்சுக்கிறாராம். ஓகே, சோ பதிவு செஞ்சு வச்சுட்டு அவர் வந்து பாத்தீங்கன்னா எதையும் நம்மள தடுக்கிறது இல்ல. ஓகே, உன் புலன் திருப்திக்கிறதுக்கு நீ எதெல்லாம் செஞ்சுக்கோ, அந்த வில்லிங்னஸும் கொடுத்துக்கிறார், வசதியும் கொடுத்துக்கிறார். ஓகே, அதுதான் பகவத்கீதையில சொல்லியிருக்காரு, சர்வசிய சாகம் ரிதி சன்னி விஷ்டோ. ஓகே, நான் எல்லாருடைய இருதயத்துல இருக்கிறேன். ஓகே, மத்த ஸ்மிருதி ஞானம் அப்போகனம் என்னிடம் இருந்துதான்ப்பா உனக்கு நினைவு, அறிவு, மறதி எல்லாம் வந்திருக்குது அப்படின்னு சொல்றாரு. இந்த விதத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணர் நமக்கு என்ன கொடுக்குறாரு, சந்தர்ப்பத்தை கொடுக்குறாரு, வாய்ப்பை கொடுக்குறாரு. நீங்க கிருஷ்ணரை விரும்பினால் அதுக்கும் சந்தர்ப்பம் கொடுக்குறாரு. கிருஷ்ணரை நீ என்ன நினைக்கணும்னு விருப்பப்படுறியா, இந்தாவா என்ன நினைச்சுக்கோ, என்னை பத்தி புரிஞ்சுக்க வேண்டிய வேதங்களை வந்து தெரிஞ்சுக்கக்கூடிய ஞானத்தை கொடுக்குறேன், தெரிஞ்சுக்கோன்னு அப்படின்னு கொடுக்குறாரு. இல்லப்பா, நான் என் புலன் திருப்தியில நான் சந்தோஷமா இருக்கணும், கிருஷ்ணரை மறக்கணும்னு நினைக்கிறியா, அதுக்கும் சான்ஸ் கொடுக்குறாரு. அவர் எதுக்குமே நோ சொல்றதே இல்லை, எல்லாத்துக்கும் வந்து வசதியை வந்து ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாரு. பட் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், எதுக்கு யூஸ் பண்றோன்றதான் இங்க ஒரு கேள்வி இல்லையா? சோ கடவுளை மறந்துட்டு இங்கேயே இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன ஆகும், மறுபடியும் மறுபடியும் பிறப்போம். இது எல்லாம் நம்மளுடைய சாய்ஸ், உங்களை பொறுத்ததுன்னு சொல்லிட்டு பிரபுபாதா எங்க சொல்றாரு இல்லையா? சோ நீங்க கிருஷ்ண உணர்வு இல்லாமல் நீங்க எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்று நீங்கள் நினைத்தால் கிருஷ்ணர் அதை எதிர்க்கவில்லை. ஓகேவா? அதுக்கு என்ன சொல்றாரு பாருங்க, பகவத்கீதையில இருந்து 18.63 எதேச்சசி ததா குரு. ஓகே, கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு எல்லாம் அட்வைஸ் பண்ணிடுறாரு இல்லையா, நீ சத்திரிய தர்மம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு. அதுக்கு வந்து அர்ஜுனன் வந்து என்ன பதில் சொல்றாரு, கரிஷியே வச்சனம் தவ. 18.73 என்ன சொல்றாரு, கரிஷியே வச்சனம் தவ, நீங்க கட்டளைவே வந்து நிறைவேற்றுவேன், நீங்க சொன்ன கட்டளை வந்து நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொல்றாரு. அதுதான் வந்து கிருஷ்ண உணர்வு இல்லையா? அது மாதிரிதான் நமக்கு பிரபுபாதா எல்லா நியமங்களும் கொடுத்திருக்காரு, நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு. இப்ப நம்மளோட விருப்பம், நம்ம எதை பண்ணணும் பண்ணக்கூடாதுன்றத இல்லையா? சோ கடவுள் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய சுதந்திரம், சின்ன சுதந்திரம் கொடுத்திருக்காரு நமக்கு இல்லையா? அந்த சுதந்திரத்துல வந்து அவர் என்னைக்குமே வந்து தலையிடவே மாட்டார். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. கடவுள் வந்து இதுக்கு வந்து உத்தரவாதம் கொடுக்குறார். ஓகே, நான் ஈடுபடுத்த மாட்டேன், உன்னை வந்து எதுலையுமே இன்டர்ஃபியர் பண்ண மாட்டேன், நீ என்ன வேணுமோ அதை செஞ்சுக்கோ, ஏன்னா எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கார். ஓகே, ஈவன் இஃப் அதே வந்து நீ வந்து நிஜமா வந்து கடவுளை பக்தி பண்ணிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், சில நேரத்துல தெரியாதமலா விழுந்துட்ட, தவறி விழுந்துட்ட, அதுக்கு அடுத்தது சின்சியரா ஆறேன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி இருந்தேன்னு வச்சுக்கோங்க, கிருஷ்ணர் கண்டிப்பா வந்து உங்களுக்கு உதவுவாரு அப்படின்னு சொல்றார். ஓகே, சோ எல்லா விதத்திலும் நீ செஞ்ச பாவங்களை எல்லாம் அவர் வந்து மன்னித்து உங்களுக்கு வந்து புத்திசாலித்தனத்தை வழங்குகிறான்னு சொல்லிட்டு இங்க பிரபுபாதா சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? பட் இந்த மனிதர்கள் என்ன சொல்லுவாங்க பாருங்க, நீ அதை செய்யாத, இதை செய்யாத, டோன்ட் டூ திஸ், நான் கோ ஆன் வித் யுவர் டியூட்டி. ஓகே, இப்போ உனக்கு ஓகே, நீ இப்ப கிருஷ்ணரை மறக்கணும்னு நினைச்சேன்னு வச்சுக்கோங்களேன், அவர் 1000 வழிகளை கொடுப்பாராம்.
மறந்துட்டு நீ சந்தோஷமா இரு நடந்ததுக்கும் வந்து வழிகளை கொடுப்பாராம். அதே நீ கிருஷ்ணவனூர்ல இருந்து சில தவறுகள் பண்ணி விழுந்து மறுபடியும் சரியாயிட்டுன்னா உன்னை வந்து தூக்கி விடுறதுக்கும் அவர் ரெடியா இருக்கார். ரெண்டுத்துக்கும் அவர் வந்து ரெடியா இருக்கார். ஓகே. சோ பரீட்சித் மகாராஜா இங்க சொல்றாரு பாருங்க, சேஸ் இட் இஸ் நாட் தட். நான் வந்து இப்ப கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், கடவுள் இல்லாம போறது இல்ல. நான் செய்யும் செயல்களுக்கு நான் பொறுப்பல்ல. ஓகே. இது வந்து யாருடைய தியரின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஏத்திஸ்ட் இருக்காங்க இல்லையா, அவங்களோட நாத்திகனுடைய கோட்பாடு. நாத்திகர் என்ன சொல்லுவாங்க, கடவுள் இல்லை என்று நான் சொன்னால் கடவுள் இல்லை, அல்லது நான் செய்யும் செயல்களுக்கு கடவுள் பொறுப்பல்ல அப்படின்னு சொன்னா, அவங்க இதெல்லாம் யார் சொல்றது, நாத்திகர்களுடைய பிலாசபின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஏன்னா நாத்திகர்கள் வந்து கடவுளை விருப்பப்படுறது இல்ல, ஏன்னா அவங்க பாவமானவங்க, துரதிருஷ்டசாலிகள் இல்லையா, அதனால அவங்க அப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. ஏன் அப்படி சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, கடவுள் இருக்கிறதா நினைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம போன பாயிண்ட்ல பார்த்தோம் இல்லைங்களா, நமக்கு தண்டனை கிடைக்கும்னு சொல்லிட்டு, அதுக்கோசம். ஓகே. ஹரே கிருஷ்ணா. சோ ஏனென்றால் அவர்கள் எப்போதும் பாவம் உள்ளவர்கள். கடவுள் இருக்காங்கன்னு நினைச்சாங்கன்னா கண்டிப்பா நமக்கு வந்து தண்டனை கிடைக்கும், நரகத்துக்கு போகணும், அதெல்லாம் பயம் வரும் இல்லையா. அதனால அவங்க என்னைக்குமே கடவுளை ஏத்துக்கிறது இல்ல, அதனால தண்டனை இல்லைன்னு நினைக்கிறாங்க. சோ நம்ம இஷ்டப்படி நடந்துக்கலாம் வாழ்ந்துக்கலாம்னு நினைக்கிறாங்க இல்லையா. சோ இப்போ ஒரு பெரிய முயல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன பண்ணும், சாரி, முயல் வந்து பாத்தீங்கன்னா பெரிய விலங்குகளை வந்து தாக்கப்படும் இல்லையா. அது வந்து என்ன பண்ணுது, நான் கண்ணை மூடிக்கிட்டேன், சோ அப்போ அங்க வரக்கூடிய மிருகம் வந்து என்னை தாக்காதுன்னு நினைச்சு அது தப்பா முட்டாள்தனமா அது புத்திசாலித்தனமா? முட்டாள்தனம். முட்டாள்தனம் இல்லையா. தான் கண்ணை மூடிட்டு இருண்டுடுச்சு, உலகமே இருண்டுடுச்சுன்னு நினைக்கிறது வந்து மகா முட்டாள்தனம். அது மாதிரி இந்த நாத்திகர்கள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு எங்க பிரபுபாதா சொல்றார் இல்லையா. சோ அது வந்து என்னை தாக்காது, நான் பத்திரமா இருக்கிறேன்னு சொல்றது வந்து இன்னும் வந்து முட்டாள்தனம் இல்லைங்களா. சோ இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு கடவுளுடைய சட்டத்துக்குள்ள வந்து யாராலும் மறுக்க முடியாது இல்லையா. கடவுள் வந்து எப்படி ஒரு நீதிமன்றத்துல வந்து அரசாங்கம் வந்து சட்டத்தை எடுத்துட்டு நீதி கொடுக்குதோ இல்லையா, அது மாதிரி கடவுள் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து சட்ட தீர்ப்புன்ற ஒரு நாள் இருக்கு இல்லையா. எவ்வளவுதான் இந்த முட்டார்கள் வந்து கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்னா, இல்லைன்னா தெர் இஸ் நோ காட், இல்ல நானே கடவுள் சொன்னாலும் அவங்க வந்து பாத்தீங்கன்னா தண்டனைக்கு உட்படுகிறார்கள். இங்க இந்த மனிதர்கள் வந்து செய்யக்கூடிய செயல்கள் இரண்டு வகைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒண்ணு நற்காரியங்கள், இன்னொன்னு வந்து பாவ காரியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. நல்ல காரியம் பண்ண உனக்கு புண்ணியம் கிடைக்கும் இல்லையா, அதே பாவம் பண்ண நரகத்துக்கு போவேன். இதுதான் இங்க சுகதேவ் கோசாமி சொல்றார். ஓகே. ஹரே கிருஷ்ண மாதாஜி, யாராவது இந்த ஸ்லோகம் வாசிங்க. तस्मात् त्रैवात्रिक भावनिष्कृतं यदेदं मृत्योरविबध्यदात्मना दोषस्य दृष्ट्वा गुरुलाघवं यदा ईशक चिकित्सेद हृदा निदानदे. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இது 6.1.8 இருக்கு இல்லைங்களா. சோ என்ன சொல்றார் பரீட்சித் மகாராஜாக்கு சுகதேவ் கோஸ்வாமி சொல்றார், ஏதோ ஒரு பாவம் காரியம் பண்ணிட்டியா, அதுக்கு ஒரு பரிகாரம் கண்டிப்பா இருக்கும், அதை போய் நீ பண்ணு அப்படின்னு சொல்றார். ஓகேவா. எந்த செயலுக்கும் வந்து எதிர் செயல் இருக்கும், அது வந்து அந்த செயல்களை செஞ்சு அதை வந்து சரி பண்ணிடலாம் இல்லையா. அதை வந்து பாவ பரிகாரம் சொல்றாங்க. ஈவன் இந்த கிறிஸ்தவர்கள் வந்து பண்ணுவாங்க இல்லையா, அதுதான் இங்க சொல்றார். நீ தெரிஞ்சுக்கணும், நான் பண்ண செயல்களுக்கு நான் தான் பொறுப்பு, அது வந்து புரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு இங்க சுகதேவ் கோசாமி சொல்றார். ஓகே. யூ ஷுட் நோ யூ ஆர் ரெஸ்பான்சிபிள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து சில கொடுத்திருக்க விதிகளை வந்து நீ ஏத்துக்கிட்டு அந்த பரிகாரங்களை பின்பற்றி நோன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. அதுக்கு வந்து ஒரு உதாரணம் இங்க சொல்றாரு பிரபுபாதா. ஒருத்தர் நிஜமாவே அவனுக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோவேன், அவன் என்ன பண்ணணும், டாக்டர் கிட்ட போகணும் இல்லையா. டாக்டர் கிட்ட போயிட்டு அவன் மருந்து எடுத்து சாப்பிடணும் இல்லையா. சோ அதுக்கு தேவையான பில் எல்லாம் பே பண்ணணும். அதே மாதிரி இங்க பாவம் பண்ணான்னு வச்சுக்கோங்க, யார்கிட்ட போகணும், பிராமணன் கிட்ட போகணும். அப்ப பிராமணன் வந்து அதுக்கு ஏத்த மாதிரி பரிகாரங்கள் சொல்வாரு இல்லையா, இதுக்கு இது பண்ணுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே. சோ அதுக்கு அடுத்த பத்தியில என்ன சொல்றாங்க பாருங்க, பிரயாச்சத்தை தேடணும்.
பிரயாச்சத்தை வந்து நம்ம தேடணும் பாவத்தை பண்ணிட்டா. அதுக்கு உதாரணத்தை இங்க சொல்றாரு. தோஷஸ்ய திருஷ்ட்வா குரு லகாவம் யதா பிஷக் சிகிசேத ருஜம் நிதான வித். ஓகே, ஸ்ரீமத் பாகவதத்துல சொல்லியிருக்காரு, நீ வந்து ஒரு டாக்டரை பார்த்தப்பா, உன்னோட நோய்க்கு ஏற்ற மாதிரி தான் ஒரு மருந்து கொடுப்பார். சாதாரண தலைவலி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இங்க பிரபுபாதா என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆஸ்பிரின் மாத்திரை கொடுத்துட்டு உன்னை அமுச்சு விட்டுருவார். அதே உனக்கு ரொம்ப மிக கடுமையான நோய் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்து ஆப்ரேஷன் வேணும்னாலும் பண்ணலாம் இல்லையா. ஸோ அதுக்கு வந்து கொஞ்சம் காசும் செலவாகும் அந்த ஆப்ரேஷனுக்கு இல்லையா, அறுவை சிகிச்சைக்கு. அதை போலதான்ப்பா இந்த பாவ வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா ஒரு நோய் போல. ஒருவர் ஆரோக்கியமா இருக்கணும்ன்றதுக்கு வந்து வேதங்களை பரிந்துரைக்கப்பட்ட சிகிச்சையை எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு இங்க சொல்றார். ஓகேவா. அதுக்கு அடுத்தது இந்த மறுபடியும் இந்த பிறப்பு இறப்பு வந்து நம்ம ஏத்துக்கிறோம். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம நோயுற்ற நிலையை குறிக்குது. ஓகேங்களா. ஆன்மாக்கு பாத்தீங்கன்னா இயற்கையா வந்து இந்த பிறப்பு இறப்பு முதுமை நோய் எதுவுமே இல்லை. அதுதான் ஆன்மாவின் தன்மை. பகவத்கீதையில என்ன சொல்லியிருக்காங்க, நாஜாயத்தே அப்படின்னா இந்த ஆத்மாக்கு வந்து மிருத்தியத்தே மரணம்ன்றது இல்ல. நித்திய சாஸ்வதோ யாம் புராணோ நான் ஹன்யத்தே அந்யாமானே சரீரே அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆத்மா வந்து நித்தியமானது, என்னைக்குமே இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்றாரு. ஓகே. சோ ஓகே. அப்புறம் வந்து நமக்கு தெரிஞ்சது இது வந்து எதனால அழிக்கப்பட முடியாது, கொல்லப்படவும் முடியாதுன்றத சொல்லியிருக்கார் பிரபுபாதா. ஓகேங்களா. சோ இந்த நவீன காலத்துல வந்து என்ன பண்ணிருக்காங்க, காணாமல் போன விஷயம் என்னவென்றால், இந்த நவீன காலத்துல என்ன போயிடுச்சுன்னா, மரணத்தை பிறகு என்ன நடக்குதுன்ற மக்களுக்கு வந்து எந்த ஞானமும் இல்லாம இருக்கு. அதுதான் பெரிய பிரச்சனை. அதனால அவன் என்ன பண்றான், கண்டதே காட்சி கொண்டதே கோலன்ற மாதிரி எந்த செயல்களை செய்யறதுக்கும் வந்து அவன் துணிறான், பயமே இல்லாம இருக்கிறான் இல்லையா. சோ அதுதான் நம்மளுடைய கல்வியில வந்து குறைபாடா இருக்குன்னு சொல்லிட்டு பிரபுபாதா இங்க மென்ஷன் பண்றார். சோ அந்த அறிவு இல்லாதனால அந்த மனுஷன் வந்து மிருகத்தை போல இறக்கிறான். மனுஷனா பிறந்து கூட அவனுடைய டெத் வந்து எப்படி இருக்கு, ஏன்னா அவனுக்கு விலங்கு போல இறக்குறான். ஏன்னா அவன் நாலேஜே இல்லாம இக்னோரன்ஸ்ல வந்து இருக்கிறான் இல்லையா. ஓகே. சோ அந்த விலங்குக்கு தான் தெரியாது நான் செத்த அடுத்த உடம்பு எனக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு. அது மாதிரி இவன் கூட பாத்தீங்கன்னா அந்த கல்வி குறைபாடு, கிருஷ்ணரை பத்தி தெரியாதனால அப்படி இறக்குறான்னு சொல்லிட்டு சொல்றார். சோ இந்த மனித வாழ்க்கைன்றது, யாரும் மியூட் பண்ணிக்கோ மாதாஜி, சவுண்ட் வருது. சோ இந்த மனித வாழ்க்கைன்றது பாத்தீங்கன்னா ஒரு விலங்காக வாழுவதில்ல. நம்ம வெறுமனே சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு பாலியல் விஷயத்துல ஈடுபட்டுட்டு தன்னை பாதுகாக்கிறதுல மாத்திரம் இல்லை, இது மிருகம் கூட செய்யுது இல்லையா. அதுக்கும் இதுக்கும் இந்த மனுஷனுக்கும் மிருகத்துக்கும் ஒரு வித்தியாசம் வேணும் இல்லையா. சோ இந்த மனிதன் என்ன நாகரிக விலங்காதான் வாழ்ந்துட்டு இருக்கான் இல்லையா. பகுத்தறிவு பெற்ற விலங்கு தான் மனிதன் இல்லையா. சோ இந்த 4 செயல்களை செய்யறது இல்லாம நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு வா, அதுதான் வந்து கான்சியஸ்னஸ் இருக்கு இல்லையா. அந்த கான்சியஸ்னஸ தெரிஞ்சுக்கோணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. சோ அப்ப வந்து அந்த மனுஷன் என்ன பண்ணணும், விசாரிக்கணும். ஓகே. மனித வாழ்க்கைக்கும் மிருக வாழ்க்கைக்கும் உள்ள வேறுபாடு எங்கே அப்படி கேட்கும்போது அவன் விசாரிக்க ஆரம்பிக்கும் போது தெரியுது, நான் ஏன் இந்த பரிதாப நிலைக்கு தள்ளப்படுகிறேன், இதுக்கு என்ன தீர்வு, நிரந்தரமான தீர்வு இருக்கிறதான இருக்குது, நித்தியமான வாழ்க்கை இருக்குதானா அதுவும் இருக்கு. நான் இறக்க விரும்பவில்லை என்றால் நான் மிகவும் மகிழ்ச்சியாகவும் அமைதியாக வாழ விரும்புகிறேன், இதற்கு வாய்ப்பு உள்ளதா, அந்த முறை என்ன, அந்த அறிவியல் என்ன. இந்த விசாரணைகள் இருக்கும்போது இந்த கேள்விகளுக்கு பதில் அளிக்க நடவடிக்கைகள் எடுக்கும் போது அது மனித நாகரிகம், இல்லையெனில் அது நாய் நாகரிகம், விலங்கு நாகரிகம். சோ இந்த கேள்வி எல்லாம் மனுஷன் கேட்கணும், கேள்வியும் கேட்கணும், இதுக்கு தகுந்த பதிலும் அவனுக்கு கிடைக்கணும் இல்லையா. அப்ப இன்கேஸ் அந்த சமுதாயத்துல கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அது அந்த நாகரிகத்தை என்ன சொல்றாங்க, மனித நாகரிகம் அல்ல, விலங்கு நாகரிகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார் இல்லையா. இது கரெக்ட் தானே. நீங்க கேட்டிருக்க ஒவ்வொரு கேள்விகளும், நான் இறக்கிறதுக்கு விரும்பல, எனக்கு அதுக்கு வாய்ப்பு இருக்குதா இல்லையா, நான் நிரந்தரமா நித்தியமா வாழணும் அதுக்கு வந்து சான்ஸ் இருக்கா,
எல்லாருக்கும் மரணம்னா பயம் இருக்கு இல்லையா? இந்த கேள்விகள்லாம் வந்து கேட்கணும் இல்லையா? சோ இந்த விலங்கு பாடுது, தூங்குது, சாப்பிடுது, இனவிருத்தி பண்ணுது, பாதுகாக்குது, திருப்தியா வாழுது இல்லையா? உண்மையில பார்த்தா எந்த அதுக்கு வந்து பாதுகாப்பு இல்ல. யாரு வந்து காப்பாத்துறாங்க இல்லையா? சரி, இரண்யகசிபு நம்ம பார்த்தோம். அவ்வளோ கொடூரமா வந்து தவம் பண்ணான். தவம் பண்ணி பிரம்மதேவர்கிட்ட வந்து வரம் வாங்கினான். அதுக்கோசம் மரணம் இல்லாம போச்சா? இப்போ ஒரு நிமிஷம் நிலநடுக்கம் வந்து யார் யார் என்ன ஆகுன்றது தெரியாது இல்லையா? அவன் என்ன ஆனா அவனுக்கு ஏத்த மாதிரி இன்டெலிஜென்ட்டா அவன் கேள்விக்கு வரம் வாங்கினான்னு நினைச்சா அதுக்கு ஏத்த மாதிரி பிரம்மாவை படிச்ச கடவுளுக்கு அறிவு இருக்காதா என்ன இல்லையா? இது அவர் வந்து அதுக்கு ஏத்த மாதிரி நரசிம்ம அவதாரம் எடுத்துட்டு வந்து அவர் கதையை முடிச்சாருன்றது நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? சோ இந்த சயின்டிஸ்ட் வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்க, நம்ம வந்து மரணத்தை வந்து நிறுத்திக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அறிஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா அறிவியல் மூலமா மரணத்தை நிறுத்துவோம் என்று சொல்றாங்க. அது ஒரு பாத்தீங்கன்னா அது ஒரு பைத்தியக்காரத்தனமான கூற்றுன்னு சொல்லிட்டு பிரபுபாதா சொல்றாரு. இது சாத்தியம் இல்லைன்னு நமக்கு தெரியும் இல்லைங்களா? சோ இந்த அறிவியல் வந்து எங்க பெரிய முன்னேற்றம் அடையும்? இன்கேஸ் அடைஞ்சிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய், இந்த 4 பிரச்சனைக்கு வந்து இந்நேரத்துக்கு தீர்வு காண இருக்கணும் தானே? தீர்வே இல்லை இல்லையா? சோ புத்திசாலியானவ இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இந்த 4 பிரச்சனைகளை தீர்க்க ஆர்வமாக இருக்கிறான் இல்லையா? யாரும் இருக்கிறதுக்கு விரும்புறது இல்ல, இதுக்கு எந்த தீர்வும் இல்லை இல்லையா? அதனால என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய பேர் வந்து உடல் உறவு வச்சுட்டு கருத்தடை மாத்திரைகளை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க இல்லைங்களா? அப்படி இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து ஸ்டில் பர்த் நடக்குது இல்லையா? குறைவு குழந்தைகள் எல்லாம் உருவாகுது இல்லையா? ஃபெயிலியர் கான்ட்ராசெப்டிவ்ஸ் எல்லாம் ஆகுது. ஸோ அங்க பாத்தீங்கன்னா பிறப்புன்றது வந்து தடுக்காம போகுது. ஈவன் கான்ட்ராசெப்டிவ் ஃபெயில்டு கேசஸ் எல்லாம் நம்ம பாக்குறோம். மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்காங்க, டிவைஸ் போட்டிருக்காங்க, அப்பயும் அங்க வந்து ஃபெயிலியர் ஆகுது இல்லையா? கன்சீவ் ஆறாங்க. அது மாதிரி நீ எவ்வளவுதான் அப்டேட் ஆயிருந்தாலும் என்னென்ன மருந்துகளை கண்டுபிடிச்சிருந்தாலும் நோயை வந்து நிறுத்த முடியாது. எப்படி வந்து பிறப்பை நிறுத்த முடியலையோ அது மாதிரி நோயை நிறுத்த முடியாது அப்படின்னு சொல்ற. நீ ஒரு மாத்திரை எடுத்ததுனால எல்லா வியாதியும் வந்து குணமடைஞ்சிடும், எல்லா வியாதி வராம இருக்க போறது இல்லைன்றத பிரபுபாதா அங்க சொல்ற. சோ பகவத்கீதையில என்ன சொல்லியிருக்குன்னு பாத்தீங்கன்னா 13.9 வந்து ஜென்ம மிருத்யு ஜராவாதி துக்க தோஷன அனுதர்ஷனம். ஓகே, சோ எல்லாருக்கும் இந்த தீர்வு காணணும்னு நினைக்கிறாங்க. அந்த தீர்வு எங்க இருக்குது? இந்த 4 பிரச்சனைகளுக்கும் தீர்வு எங்க இருக்குது? ஓகே, அதே பகவத்கீதையில தான் சொல்லி இருக்குது. யார் ஒருத்தன் என்னுடைய பிறப்பு, இறப்பு, என்னுடைய தோற்றத்தை எல்லாம் வந்து திவ்யமானதுன்னு நினைச்சுக்கிறானோ, தெரிஞ்சுக்கிறானோ, அதை பத்தி நினைக்கிறானோ, ஓகே, அவன் கண்டிப்பா எங்க வருவான்? ஆன்மீக லோகத்துக்கு வருவான். இது நிச்சயம் சொல்லிட்டு கிருஷ்ணரே சொல்லியிருக்கார். அதுதான் இங்க வந்து ஸ்லோகத்துல சொல்லியிருக்காங்க. ஜென்ம கர்ம மாதாஜி யாராவது படிக்கிறீங்களா? हरे कृष्ण माताजी। जन्म कर्म च मे दिव्यम् एवां यो वेत्ति तत्त्वतः त्यागत्वा देह पुनर्जन्म नैति मामेति सो अर्जुन। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணன். யார் ஒருத்தன் இதை தெரிஞ்சுக்கிறானோ, தெக்வா தேகம் புனர்ஜென்ம நைத்திமாம் ஏதி சோ அர்ஜுனா. அர்ஜுனா உங்களுக்கு வந்து மறுபிறவியே இல்லப்பா, அவன் வந்து என்னுடைய லோகத்துக்கு வந்துடுறான் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சொல்றார். ஓகே, சோ சோ அப்படியேப்பட்டவங்களுக்கு என்ன நடக்குது? மாமேத்தி, அவன் வந்து கிருஷ்ணருடைய லோகத்துக்கு போறான். ஓகே, நீ வந்து கிருஷ்ண லோகத்துக்கு போகணும்னு நினைச்சீன்னா நீ உன்னை தயார்படுத்திக்கோ அப்படின்னு சொல்ற. நம்மள தயார்படுத்திக்கணும். நம்ம போகணும்னு நினைச்சேன். நீங்கள் உங்கள் கிருஷ்ண உணர்வில் வைத்திருந்தால் படிப்படியாக அடுத்த உடல் ஒரு ஆன்மீக உடலை தயார் செய்கிறீர்கள். அது உங்களை உடனடியாக கிருஷ்ணர் வசிப்பிடமான கிருஷ்ணலோகத்திற்கு அழைத்து செல்லும். நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நீங்கள் அங்கு நிரந்தரமாக பேரின்பமாக வாழ்வீர்கள். இந்த கேள்விகள்லாம் பார்த்தோம் இல்லைங்களா ஒரு 3 பத்திக்கு முன்னாடி இல்லையா? நிரந்தரமா நித்தியமா சந்தோஷமா இருக்க முடியும் எங்க? கிருஷ்ண லோகத்துல இல்லைங்களா? சோ நம்மளும் வந்து இதெல்லாம் நமக்கு ஒரு இன்ஃபர்மேஷனா எடுத்துட்டு நாம பயணம் பண்ணலாம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த வந்து பிரபுபாதா நமக்கு கொடுத்திருக்காரு.
ஸோ நம்ம இங்க இதை நிறுத்திக்கலாம். உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. வாஞ்சா கல்பதருப்பேச்ச கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की निताय गौरव प्रेमानंदे. हरि हरि बोल. हरे कृष्णा. हरे कृष्णा माता जी। हरे कृष्ण माता जी. हरे कृष्ण हरे कृष्णा.